மத்கர்ம பரமோ பவ மதர்த்தம் பரிகர்மணி குர்வன்சித்தமவாப்ஸ்யசி. अभ्यासेऽपि असमर्थोऽसि मत्कर्म परमो भव मदर्थमपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. कर्म परमो भव मदर्थमपि कर्माणि कुर्वन् सिद्धिमवाप्स्यसि. सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तस्मात् महत्योनिरहं बीजप्रदपिता. सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महत्योनिरहं बीजप्रदपिता. सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महत्योनिरहं बीजप्रदपिता. भक्त्या त्वनन्यसाक्त्या अहम् एवं विदोऽर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेशुं च परन्तप. भक्त्या त्वनन्यसाक्त्या ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. भक्त्या त्वनन्यमनसाक्त्या अहम् एवं विदोऽर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेशुं च परन्तप. भक्त्या त्वनन्या सख्य अहम् एवं ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. பக்தியா தொனன்ய சக்தியா அஹம் ஏவம் விதோர்ஜுனா. ஒரு 2 தடவை சொல்லிட்டோம்ல. ஓகே, இது நெக்ஸ்ட் அப்புறமா நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மேம். நாளைக்கு நிர்ஜல ஏகாதசி, அது எண்ட் ஆஃப் த கிளாஸ் கூட நீங்க சொல்லிடுங்க மேம் ஒரு தடவை. ஓகே, நிர்ஜல ஏகாதசினா தண்ணி மாத்திரம் குடிக்கிறது, மத்தெல்லாம் சாப்பிடறது கிடையாது. தண்ணியும் குடிக்க கூடாது. ஓகே, I think this was the once I think NND Prabhuji was telling Nirjala Ekadasi means not drinking water. It's not like that. Water also you should not drink. முடியறவங்க இருங்கோ, முடியாதவங்க உங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. So no issues. ஏன் இதுக்கு நிர்ஜல ஏகாதசி என்று வந்ததுன்னா, பீமனை பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? He can't fast. ஓகே, அவர் எல்லாரை விட நிறைய சாப்பிடுறவர். He will perform Herculean task எல்லாம், நல்ல வீர சாகசங்கள் எல்லாம் பண்ணக்கூடியவர் இல்லையா? ஸோ இஸ் அ வாயுபுத்ரா. அவர் நிறைய சாப்பிடுவார். ஆனால் அவர் ஏகாதசி விரதம் எல்லாம் இருக்கிறதுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டம். யாராவது வருஷம் முழுக்க ஏகாதசி இல்லாம இந்த ஒரு ஏகாதசிய நீரையும் பருகாம அந்த ஏகாதசியை அவங்க கடைபிடிச்சாங்கனாக்கா, அந்த 11 ஏகாதசியும் பண்ணதுக்கான பலன் அனைத்துமே அவர்கள் பெறுவார்கள். That is the only one line I can tell about this Ekadasi. Mataji, 24 Ekadasi Mataji, not 12 Mataji. 2 Ekadasi per month, yeah. Okay, yeah, sorry, for example, 1 year பலன் கிடைக்கும். Sorry, one and I'll sign off, ma'am. Thank you so much. Yeah, thank you, Hare Krishna. So, அதனால நீங்க யாராவது இது வரைக்கும் சரியா பண்ண முடியல, ஏகாதசி பண்ணவே முடியல, எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு, நான் தண்ணியை கூட குடிக்காம கண்டிப்பா இருந்துருவேன் அப்படின்னாக்கா ப்ளீஸ். ஆனா ஐ திங்க் ஏகாதசி ஐ திங்க் அரௌண்ட் 5:50 என்னதான் இட்ஸ் ஸ்டார்ட்ஸ். ஆக்சுவலி நாளைக்கு காலையில இந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகுறதுனால நீங்க தண்ணி ஏதாவது குடிக்கணும்னா கூட பிஃபோர் ஏகாதசி ஸ்டார்டிங் யூ கேன் ட்ரிங்க் அட்லீஸ்ட். கொஞ்சம் பேலன்ஸ் வந்துருதுங்க மாதாஜி. நாளைக்கு 5:50 வரைக்கும் தான் ஏகாதசியே இருக்குங்க மாதாஜி. இன்னைக்குதான் ஃபுல்லா ஏகாதசி இருக்குங்க மாதாஜி. இன்னைக்குதான் ஏகாதசி மாதாஜி. வைஷ்ணவாஸ் ஒன் பார்ட் ஆஃப் நம்ம ஜாமங்கள் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம் இல்லையா? அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? சோ ஜாமங்கள்னு பிடிக்கிறோம். இத்தனை நாழிகை டோட்டலா எத்தனை 60 நாழிகைகள் ஒரு திதி இல்லையா? இந்த 60 நாழிகைகள் ஒரு திதி வரும்போது அந்த கடைசியில அந்த 15 நாழிகைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து எடுத்துக்கணும் நம்ம. சோ வைஷ்ணவர்களுக்கு துவாதசி கலந்துதான் நம்ம இந்த மெஜாரிட்டி 3 மடங்கு பாத்தீங்கன்னாக்கா துவாதசி இருக்கும், 1 மடங்கு ஏகாதசி கலந்து இருக்கும்.
அதனாலதான் வைஷ்ணவாஸ் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த நெக்ஸ்ட் டே எடுத்துக்கிற மாதிரி ஸ்டார்டிங் பாயிண்ட். இன்னொன்னு என்னன்னாக்கா திதி வந்து நைட்டு தங்குற திதி தான் வந்து ஸ்மார்த்த பிராமின்ஸ் வந்து எடுத்துக்குவாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து சூரிய உதயாதி நாழிகையில இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த திதி தான் வந்து கணக்கு. ஸோ தட் இஸ் ஆல்சோ த ரைட் திங். அதாவது நம்ம உபவாசம் இருக்கிறதுக்கு வந்து அந்த ஹோல்டே இருக்கணும் இல்லையா? மத்தியானத்துல வர்றது, சாயந்தரம் வர்றது, நைட்டு தங்குறதுனால என்ன புண்ணியம்? நைட்ல நல்லா தூங்கதான் தூங்குறோம். இட்ஸ் தாம்சிக் தான் இல்லையா? ஸோ வி ஆர் நாட் டூயிங் எனி அதாவது பக்தி பண்றதோ எதுவும் முழிச்சிருந்து பண்றதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஒன்லி வைகுண்ட ஏகாதசிக்கு தான் நம்ம மேக்சிமம் முழிச்சிருக்கிறவங்க வந்து முழிச்சிருப்பாங்க. அதை தவிர்த்து எல்லாம் கிடையாது. அதனால இந்த காரணங்கள் தான் நம்ம எப்படி அதை பிரிக்கிறாங்கன்றத வந்து தெரிஞ்சுக்கோம். ஸோ ஒன் போர்ஷன் கண்டிப்பா இருக்கும். ஓகே, ஒரு இது போர்ஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி துவாதசி கலந்து வரணும். ஏன் துவாதசின்றதும் நம்ம வந்து அதாவது வைஷ்ணவனுடைய இது வந்து they will take இந்த துவாதசி கலந்து வரணும். துளசி கூட பாத்தீங்கன்னாக்கா ஏகாதசி அன்னைக்கு கூட நம்ம செடியில இருந்து எடுக்கலாம். ஆனா துவாதசியில வந்து நம்ம கண்டிப்பா தொடவே கூடாது. தட் இஸ் யூ ஷுட் நாட் டச். துளசியை வந்து செடியிலிருந்து பறிக்க கூடாது. தட் இஸ் அ சின். துவாதசி அப்பதான் வந்து கார்த்திகை மாசம், அது இங்க எந்த சுக்லபக்ஷமா கிருஷ்ணபக்ஷமா அது அந்த துவாதசியில தான் வந்து துளசிக்கு கூட வந்து திருமணம் ஆகிறது இல்லையா? உத்தான துவாதசி அந்த துவாதசியில மட்டும் அவங்களுக்கு திருமணம். ஸோ வி ஷுட் நாட். இப்போ நமக்கே உகந்த நாளா இருக்கக்கூடிய அந்த நாள்ல போய் நமக்கு யாராவது துன்புறுத்தினா நமக்கு வந்து கஷ்டம் இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்க. சரி, ஹோல் இயர் ஐ திங்க் பாத்தீங்கன்னா எக்ஸப்ட் திஸ் துவாதசி, வரக்கூடிய துவாதசிகள் தவிர்த்து மிச்ச நாள் எல்லாமே துளசி இஸ் கிவிங் ஹர் திங்ஸ் ஆக்சுவலி இல்லையா? அவங்களுடைய ஸ்டிக்ஸ் எல்லாமே வளர்ந்து போன ஸ்டிக்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஹோமத்துக்கு உபயோகப்படுத்துறோம். ஒண்ணு கூட விடுறது இல்லை. அதுல இலைகளை வந்து நம்ம வந்து பகவானுடைய சாலிகிராம பூஜைக்கு இல்ல நார்மலான பூஜைக்கு கூட நம்ம வந்து உபயோகப்படுத்துறோம். துளசி செடியில எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகுறதே கிடையாது இல்லையா? நிறைய பேர் துளசி இலைய போட்டு அந்த சீட்ஸ் எல்லாம் போட்டு கூட வந்து டீ பண்ணி குடிப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி இட்ஸ் குட் ஃபார் ஹெல்த் ஆல்சோ அண்ட் ஃபார் த பூஜா ஐட்டம்ல அதுதான், அதாவது வெரி ஹையர் லெவல். அப்படி இருக்கக்கூடியதுனாலதான் துவாதசி அப்ப நாம கண்டிப்பா we should not pluck the tulasi leaves. Okay, so this is how we are disturbing actually her இல்லையா? அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஸோ நாம ஒரு செயல்ல முக்கியமான ஒரு செயல்ல ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது நம்மள யாராவது டிஸ்டர்ப் பண்ணா எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் துவாதசி வந்து துளசிக்கு உரியத்தான நாள். பகவானு திரு பாதங்களுக்கு வந்து எப்பொழுதுமே நறுமணத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பாவளோ அவ்வளவுதான் இல்லையா? 4 குமாரர்கள் கூட வைகுண்டத்துல போகும் பொழுது இந்த ஜெயா விஜயன் வந்து கர்சு கேட்டப்போ பகவானே சுயம் வராரு அந்த இடத்துல. ஆனா தண்டனை கொடு, அந்த தண்டனை மட்டும் அவர் வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. ஏன்னா எதுக்கு தண்டனை என்று வழங்கப்படுவது என்றால், ஒன்று அந்த தவறு இழைத்தவர்கள் வந்து இனிமேலும் தவறு இழைக்காம இருக்கிறதுக்கான ஒரு மார்க்கம். 2வது செய்த காரியத்திற்கான அது பலனை வந்து ஒருத்தர் அனுபவிச்சுதான் ஆகணும். அதனாலதான் அந்த தண்டனையை வந்து வழங்கும்படி இவந்தோ பகவானை தரிசனம் பெற்ற பிறகு அவருடைய திருப்பாதங்களில் சமர்ப்பித்த அந்த துளசி தளத்தினுடைய வாசனையாலே அவர்கள் வந்து அதாவது பக்தர்களாக மாறிவிட்டார்கள். அவ்வளவு மேன்மையானவள் வந்து துளசி இல்லையா? பக்தை. சோ பக்தியிலே வந்து ஷீ இஸ் வெரி வெரி ஹையஸ்ட். அதனால அவங்களுடைய இதை வந்து நம்ம வந்து வி ஷுட் ரெஸ்பெக்ட் இல்லையா? அதனால நீங்க எப்பவுமே கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. இன்னைக்கு ஏகாதசி இருக்கு, நாளைக்கு ஈவன் இன் ஸ்ரீ வைஷ்ணவ ஆல்சோ தே ஆர் புட் லைக் தட் ஒன்லி. ஸோ அதையும் பார்த்தேன். நாளைக்கு தான் நிர்ஜல ஏகாதசி. ஸோ உங்களால முடிஞ்சதை வந்து உபவாசம் நீரையே பருகாம வந்து உங்களால உபவாசம் பண்ண முடிஞ்சா கண்டிப்பா பண்ணுங்கோ. ஓகே, ஸோ திஸ் இஸ் யுவர் திங். ஆனா அதுக்காக ஃபோர்ஸ் பண்ணிட்டு உடம்ப வந்து இது பண்ணிக்க வேண்டாம். ஸோ பிரபுபாதர் எப்பவுமே சொல்வார், அதாவது எனர்ஜி இல்லாம படுத்துக்கிறத விட ஏதாவது சாப்பிட்டு வேலை செய்யணும். ஏன்னா செயலாற்றாமல் இருக்கக்கூடாது. செயலாற்றாமல் இருந்தா நம்ம சோம்பேறித்தனத்தை தான் வளர்க்கணும் இல்லையா? சோம்பல் என்பது நமக்கு நன்மையான ஒரு செயலே கிடையாது. தட் இஸ் நாட் எ பிஹேவியர். அந்த பிஹேவியர் வந்து நல்லதே கிடையாது நமக்கு, சோம்பேறித்தனம். அதனால எழுந்து வேலை செய்யணும் நம்ம. ஸோ ஆல்வேஸ் பி ஆக்டிவ். மனசும் உடலும் வந்து எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டே இருக்கணும். ஸோ இறைவன் தாள் மனசை வைத்து அதுக்கப்புறம் இந்த பௌதீக செயல்களை எல்லாம் எப்பொழுதுமே நாம செய்து கொண்டுதான் இருக்கணும். இதுதான் ஒருத்தருக்கு வந்து பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, சோ நிர்ஜல ஏகாதசி எதுக்கு பண்றோம் அப்படின்றது, இந்த பீமன் அமாவாசை வர்றது கூட இந்த இதுலதான் வருமா?
ஆல்ரெடி ஆமாம் வந்து மாதாஜி. ஓகே. எனக்கு தெரியாது அது. பிகாஸ் பெருசா அதாவது எங்க ஃபேமிலியில வந்து வந்து அமாவாசை உண்டு, ஆனா தெரியாது ஆன்செஸ்டர்ஸ் ஏன் அதை ஃபாலோ பண்றது இல்லைன்ட்டு. தட்ஸ் வை இயர்லி ஒன்ஸ் திதி கொடுக்கறது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன் நான். அதனால எனக்கு கணக்கு வைக்க முடியாது. எங்க அம்மா ஃபேமிலியில பண்ணுவாங்க, இவங்க பண்ண மாட்டாங்க. ஃபைன், நம்ம 17வது ஸ்லோகத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி Prayer பிரேயர்ஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு வதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்வர்த்தி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा। नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे. நாம் இன்னைக்கு 17வது ஸ்லோகம். 18 17 முடிச்சிட்டோம். முடிச்சாச்சு மாதாஜி. நான் தான் படிச்சேன் மாதாஜி. ஓகே ஓகே, கரெக்ட் 18. ஜெய் மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. மாதாஜி அடுத்து நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. गृहोद्यानं कुसुमिदैरम्यं भक्त्य मरद्रुमैः पूजद्विहङ्गुमिदमिदुनं गायन्मत्तमधुव्रतम्. हरे कृष्ण माताजी. गृहोद्यानं कुसुमिदै रम्यं बह्वमरद्रुमहि गूजद्विहङ्गमिदुनं गायन्मत्त मधुव्रतम्. கிரக உத்தியானம் வீட்டு தோட்டம், குசுமிதை மலர்கள் மற்றும் பழங்களுடன், ரம்யம் அழகாக, பகு அமர திருமை பல விண்ணுலக மரங்களுடன், கூஜத் பாடுதல், விஹங்க பறவைகளின், மிதுனம் ஜோடிகளுடன், காயன் முனகுதல், மத்த மதுவெறி கொண்ட மதுவிரதம் தேனீக்குடன். மொழிபெயர்ப்பன் பொருளை எழுதியவர் பக்திவேந்தா சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். வீட்டின் சுற்றுச்சுவர் அழகிய தோட்டங்களாலும் இனிய மனமுள்ள மலர்களாலும் உயர்ந்த அழகிய புது பழங்களை தரும் பல மரங்களாலும் சூழப்பட்டிருந்தது. அத்தோட்டங்களில் பாடும் பறவைகள் மரங்களின் மீது அமரும். அவற்றின் பேசும் மொழிகள் தேனீக்களின் முனகும் மொழி. இவை அந்த சூழலையே எத்தனை முடியுமோ அத்தனை இனிமையாக ஆக்கியிருந்ததால் மிகவும் கவர்ச்சியாக இருந்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. யாரெல்லாம் வாசிக்கலையோ தயவு செஞ்சு மியூட்ல இருங்கோ. ஹம்பிளி ரிக்வெஸ்டிங். ஓகே, வாசிக்காதவங்க மியூட். எஸ் கலாவதி மாதாஜி வாசிங்க நெக்ஸ்ட். யத்ர பிரவிஷ்டமாத்மானம் விபுதானுசரா புஜஹ வாப்யாமுத்பல கந்தீஞாம் கர்தமேனோபலாலிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यत्र प्रविष्टमात्मानां विभूतानुचरा जगुः वाप्यामुद्बलाकन्यां कर्तमेणोपलालितम्. यत्र எங்கு பிரவிஷ்டம் நுழைந்து ஆத்மானம் அவளிடம் விபுதானுசார வானுலக வாசிகளின் தோழர்கள் ஜகு பாடினர் வாபியம் குலத்தில் உத்பல
தாமரைகளின் கந்திநாயம் நறுமணத்துடன் கர்தமேன கர்தமரால் உபலாலிதம் சிறந்த கவனத்துடன் பராமரிக்கப்பட்டு. மொழிபெயர்ப்பு. தாமரை மலர்கள் நிரம்பிய குளத்தில் குளிப்பதற்காக அந்த அழகிய தோட்டத்தில் தேவகூதி நுழையும் போது வானுலக வாசிகளின் துணைவர்களாகிய கந்தர்வர்கள் கர்தம முனிவரின் புகழ்மிக்க இல்லற வாழ்வு பற்றி பாடுபவர்கள். அவளின் சிறந்த கணவராகிய கர்தமர் அவளுக்கு எல்லா நேரத்திலும் எல்லா பாதுகாப்பும் அளித்தார். பொருளுரை. கணவன் மனைவியின் சீரிய உறவு இந்த கூற்றில் மிகவும் அழகாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. கர்தம முனிவர் தேவகூதியின் கணவராக அவளுக்கு எல்லாவித வசதிகளையும் தந்தார். ஆனால் அவர் மனைவியிடம் பற்று கொள்ளவே இல்லை. அவரது மகன் கபிலதேவர் வளர்ந்த உடனேயே கர்தமர் உடனே எல்லா குடும்ப தொடர்பையும் விட்டுவிட்டார். அதுபோல சிறந்த அரசராகிய ஸ்வயம்புவ மனுவின் மகள் தேவகூதி தகுதியும் அழகும் நிறைந்தவள். ஆனால் அவள் கணவரின் பாதுகாப்பை முழுவதும் சார்ந்தவளாய் இருந்தாள். மனுவை பொறுத்தவரை பெண்களும் இளைய பெண் பாலரும் வாழ்வின் எந்த நிலையிலும் சுதந்திரமாய் இருக்கக்கூடாது. குழந்தை பருவத்தில் ஒரு பெண் பெற்றோரின் பாதுகாப்பில் இருக்க வேண்டும். இளமை பருவத்தில் அவள் கணவனின் பாதுகாப்பில் இருக்க வேண்டும். முதுமை பருவத்தில் அவளது வளர்ந்த குழந்தைகளின் பாதுகாப்பில் இருக்க வேண்டும். தேவகூதி தனது வாழ்வில் மனு சம்ஹிதையின் இந்த எல்லா கூற்றுகளுக்கும் சான்றாக விளங்கினார். குழந்தையாக அவள் தந்தையை சார்ந்திருந்தாள். அவள் செல்வ வளம் மிகுந்தவளாய் இருந்த போதிலும் பின்னர் அவள் கணவரை சார்ந்திருந்தாள். அதன் பின்னர் அவள் மகன் கபிலதேவரை சார்ந்திருந்தாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வசந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹித்வா ததீப்சிதமம் அவ்யாகண்டலயோஷிதாம் கிஞ்சிச்சகாரவதனம் புத்திர விஸ்லேஷானுதுராக. எஸ் வாஸ். हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா. हित्वा तदीप्नीततमम् अभ्याकण्डलयोषितां किञ्चित् चकरावदनं पुत्र विश्लोषणाधुरां हित्वा விட்டு தத் அந்த இல்லறம் ஈப்சித தமம் மிகவும் விரும்பத்தக்க அதுவும் ஆகண்டல யோஷிதாம் பகவான் இந்திரனின் மனைவிகளால் கிஞ்சித் சக்கராவதனம் அவள் முகத்தில் வருந்தத்தக்க தோற்றம் கொண்டாள். புத்திர விச்லோஷன அவள் மகனிடம் இருந்து பிரிந்ததால் ஆதுரா துன்பப்பட்டு. மொழிபெயர்ப்பு. எல்லா பக்கங்களிலும் அவள் நிலை தனித்தன்மை வாய்ந்ததாக இருந்தாலும் புனிதவதியான தேவகூதி மேலுலக பெண்களும் பொறாமைப்படும் அளவிற்கு அவளுக்கு உடைமைகள் இருந்த போதிலும் எல்லா வசதிகளையும் விட்டுவிட்டாள். அவள் தனது மகன் தன்னிடம் இருந்து பிரிக்கப்படுகிறாரே என்று மட்டும் வருந்தினாள். பொருளுரை. தேவகூதி தன் உலகியல் வசதிகளை விடுவதற்கு சிறிதும் கவலைப்படவில்லை. ஆனால் அவளது மகன் பிரிவினால் மிகவும் வருந்தினாள். தேவகூதி வாழ்வின் வசதிகளை விட்டுவிட சிறிதும் வருந்தவில்லை என்றால் பின்னர் மகனை பிரிவதற்கு ஏன் வருந்த வேண்டும் என்று இங்கு கேட்கப்படலாம். அவள் மகனிடம் ஏன் மிகுந்த பற்று கொண்டாள் என்றும் கேட்கப்படலாம். பதில் அடுத்த பதத்தில் விளக்கப்படுகிறது. அவர் ஒரு சாதாரண மகன் அல்லர். அவளது மகன் பரமபுருஷன் பகவான் ஆவார். அதனால் ஒருவர் பரமபுருஷனிடம் பற்று கொண்டால் மட்டுமே உலக பற்றை விட முடியும். இது பகவத்கீதையில் பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே என்று விளக்கப்படுகிறது. ஒருவருக்கு ஆன்மீக இருப்பில் சிறிது சுவையில் இருந்தால் மட்டுமே அவரால் உலகாயத வாழ்வை பின்பற்றுவதில் ஆர்வமற்றவராக இருக்க முடியும். ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. மனம் பிரவஜிதே பத்யாவ அபத்ய விரஹாதுரா
ஞாத தத்வாவ்யன்பன் நஷ்டே வத்சே கௌரிவ வத்சலா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வனம் பிரவ்ரஜிதே பத்யாவ அவத்ய விரஹாதுரா ஞாத தத்வாப்யஜபன்னஷ்டே வத்சே கௌரிவ வத்சலா. வனம் காட்டிற்கு, பிரவ்ரஜிதே பத்யஹோ அவள் கணவர் வீட்டை விட்டு சென்ற பொழுது, அபத்திய விரக அவள் மகனிடமிருந்து பிரிவாள், ஆதுரா மிகவும் வருத்தம், ஞாத தவ்வா உண்மையில் இருந்து, அபி ஆயினும், அபூத் அவள் ஆனாள், நஷ்டே வத்சே பசு கன்றை இழந்த போது, ஓஹோ பசு இவ போல, வத்சலா அன்புள்ள. மொழிபெயர்த்து, தேவகூதியின் கணவர் முன்பே வீட்டை விட்டு சென்று துறவு வாழ்வை ஏற்றுக்கொண்டார். பின்னர் அவளது ஒரே மகன் கபிலர் வீட்டை விட்டு சென்றார். அவளுக்கு வாழ்வு மற்றும் மரணத்தின் எல்லா உண்மைகளும் தெரியும் என்றாலும், அவள் மனம் எல்லா மாசும் நீங்கி தூய்மை அடைந்திருந்தது என்றாலும், ஒரு பசு தன் கன்று இறக்கும் பொழுது பாதிக்கப்படுவது போல அவள் மகனின் இழப்பிற்கு பெரிதும் வருந்தினாள். பொருளுரை: கணவர் வீட்டை விட்டு சென்றதால் அல்லது துறவு வாழ்வை மேற்கொண்டதால் மனைவி மிகவும் வருந்தக்கூடாது. ஏனெனில் அவளுக்கு அவள் கணவரின் பிரதிநிதியாகிய அவள் மகன் உள்ளான். வேத நூல்களில் ஆத்மாவை புத்ரோ ஜாயதே என்று கூறப்பட்டுள்ளது. ஆத்மைவ புத்ரோ ஜாயதே என்று கூறப்பட்டுள்ளது. கணவரது உடல் மகனால் குறித்து காட்டப்படுகிறது. கண்டிப்பாக கூறினால், ஒரு பெண்ணுக்கு வளர்ந்த மகன் இருந்தால் அவள் ஒருபோதும் விதவை ஆவதில்லை. தேவகூதி கபில முனிவர் அங்கிருக்கும் போது அதிகம் பாதிக்கப்படவில்லை. ஆனால் அவர் பிரிந்த போது அதிக துன்பப்பட்டார். அவள் கர்த்தம முனிவருடன் கொண்ட உலக தொடர்பிற்காக வருந்தவில்லை. ஆனால் அவள் பரமபுருஷ பகவானிடம் கொண்ட சீரிய அன்பிற்காக வருந்தினாள். இங்கு தரப்பட்டுள்ள சான்று, தேவகூதி ஒரு கன்றை இழந்த பசு போல ஆனான் என்பதாகும். பசு கன்றை இழந்து இரவும் பகலும் அழும். அதுபோல தேவகூதி துன்பப்பட்டு எப்பொழுதும் அழுதாள். அவள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும், தயவு செய்து தன் மகனை அழைத்து வாருங்கள், அதனால் நான் வாழலாம், இல்லையேல் நான் இறப்பேன் என்று வேண்டினாள். பரமபுருஷ பகவானுக்காக இந்த ஆத்மார்த்த அன்பு ஒருவருடைய மகனுக்கான அன்பாக வெளிப்பட்ட போதிலும் ஆன்மீக நிலையில் பயனுள்ளது. வாழ்வில் மகனுக்கான பற்று ஒருவரை உலக வாழ்வில் தொடர்ந்து இருக்கும்படி கடமை உடையவராகிறது. ஆனால் அதே பற்று பகவானுக்கு மாற்றப்படும் போது பகவானின் தொடர்பில் ஆன்மீக உலகிற்கு உயர்வை கொடுக்கிறது. ஒவ்வொரு பொண்ணும் தேவகூதியை போன்றே தன்னை தகுதியுடையவளாக ஆக்க முடியும். பின்னர் பரமபுருஷ பகவானை மகனாக அடைய முடியும். பரமபுருஷ பகவான் தேவகூதியின் மகனாக அவதரிக்க முடியும் என்றால், அவர் எந்த பெண்ணுக்கும் அவள் தகுதி படைத்தவளாய் இருந்தால் மகனாக முடியும். ஒருவர் பகவானை மகனாக அடைந்தால் ஒருவருக்கு உலகில் ஒரு நல்ல பிள்ளையை வளர்த்த பலன் கிடைக்கும். அதே சமயம் பரமபுருஷ பகவானுக்கு நேருக்கு நேர் துணையாக ஆன்மீக உலகிற்கு உயர்வு பெற முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லாஸ்ட் ஸ்லோகம் பத்மா மாதாஜி வாசிங்க. தமேவ த்யாத்யதி தேவம் அபத்யம் கபிலம் ஹரிம் பபுவாசிரதோ வக்ஸனி சுப்ருஹா தாத்ருஷே கிருஹே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தமேவ த்யாயாதி தேவம் அபத்யம் கபிலம் ஹரிம் பபுவாசிரதோ வக்ஸனி சுப்ருஹா தாத்ருஷே கிருஹே. தம் அவரிடம், தேவ நிச்சயமாக, ஜெயாதி தியானித்தல், தேவம் தெய்வீகம், அபத்யம் மகன், கபிலம் பகவான் கபிலர், ஹரிம் பரமபுருஷ பகவான், பபுவ ஆனாள், அசிரத்த மிக விரைவில், வஸ்ஸ ஓ அன்பு விதுரரே நீ, சிப்ருக பற்றின்றி, தாத்ருசே கிருஹே அந்த வீட்டிற்கு. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுவாதா. மொழிபெயர்ப்பு: ஓ விதுரரே, இவ்வாறு அவள் மகனாகிய பரமபுருஷ பகவானை கபில தேவரை நோக்கி எப்போதும் தியானித்து, அவள் மிக விரைவில் அவளது நன்கு அலங்கரிக்கப்பட்ட வீட்டிடம் பற்றின்றி போனாள். பொருளரே: ஒருவர் எவ்வாறு தன்னை கிருஷ்ண உணர்வால் ஆன்மீக முன்னேற்றத்தில் உயர்த்த முடியும் என்ற செயல்முறை சான்று இங்கு உள்ளது. கபில தேவரே கிருஷ்ணர். அவர் தேவகூதியின் மகனாக அவதரித்தார். கபில தேவர் வீட்டை விட்டு சென்ற பிறகு தேவகூதி அவரது நினைவில் மூழ்கி போனாள். இவ்வாறு அவள் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருந்தாள். கிருஷ்ண உணர்வில் அவளது நிலையான தன்மை அவளை அடுப்படையில் இருந்தும் வீட்டிலிருந்தும் பற்று அற செய்தது. நாம் நமது பற்றை பரமபுருஷ பகவானிடம் மாற்றிக்கொண்டாலன்றி
உலகப்பற்றிலிருந்து விடுபட எந்த வாய்ப்பும் இல்லை. அதனால் பயிற்சிக்கு உட்பட்ட தத்துவ கற்பனையை பண்படுத்துவதால் ஒருவர் விடுதலை அடைவது முடியாது என்று ஸ்ரீமத் பாகவதம் உறுதி செய்கிறது. இது பொருள் அல்ல. ஆனால் ஆத்மா அல்லது பிரம்மன் என்று அறிவது மட்டும் ஒருவரின் அறிவை தூய்மைப்படுத்தாது. மாயாவாதி ஆன்மீக உணர்தலின் மிக உயர்ந்த நிலையை அடைந்தாலும் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் அமையாத காரணத்தால் அவர் மீண்டும் உலகப்பற்றில் விழுகிறார். பக்தர்கள் பக்தி தொண்டை மேற்கொண்டு பரம புருஷரின் திருவிளையாடல்களை கேட்டு அவரது செயல்களை புகழ்ந்து அதனால் எப்போதும் அவரது அழகிய நிலைத்த வடிவத்தை நினைவு கூறுகின்றனர். தொண்டு புரிவதால் அவரது நண்பனாக அல்லது தொண்டனாக ஆவதால் ஒருவரின் உடைமைகள் அனைத்தையும் அர்ப்பணித்தால் ஒருவர் பகவானின் உலகில் நுழைய முடியும். பகவத்கீதையில் கூறப்படுவது போல ததோமாம் தத்வதோ ஞாத்வா, பக்தி தொண்டை நிறைவேற்றிய பிறகு ஒருவர் பரமபுருஷ பகவானை உண்மையில் புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு ஒருவர் ஆன்மீக கோள்களில் ஒன்றில் அவரது தொடர்புக்குள் நுழையும் தகுதி பெறுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஒரு பேஜ் இதுல வந்து ஸ்கேனிங்ல வரல, 80 and 81. ஓகே, அடுத்த ஸ்லோகம், அடுத்த ரெண்டு மூணு ஸ்லோகங்கள் வந்து இருக்காது. அதனால வந்து நீங்க புக்ஸ் இருக்கிறவங்க வச்சுக்கோங்க. நான் நாளைக்கு வந்து இங்கிலீஷ் ஸ்கிரீன் தான் ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ இன்னைக்கு இந்த ஸ்லோகங்கள் வந்து நிறைவடையுது நம்ம ரெசிடேஷனு. இப்போ நம்ம இந்த விளக்க உரைக்கு போகலாம். ஸோ 18 கிரகோத்யானம் குசுமிதை ரம்யம் மரத்ருமை பூஜத் விஹங்கு மிதனம் காயன்மத் மதுவிருதம். கிரக உத்யானம் வீட்டு தோட்டம், குசுமிதை மலர்கள் மற்றும் பழங்களுடன், ரம்யம் அழகாக, பகு அமர த்ருமை பல விண்ணுலக மரங்களுடன், பூஜத் பாடுதல், விஹங்க பறவைகளின், மிதுனம் ஜோடிகளுடன், காயத் முனகுதல், மத்த மதுவெறி கொண்ட, மது விரதம் தேனீக்களுடன். வீட்டின் சுற்றுச்சுவர் அழகிய தோட்டங்களாலும் இனிய மனமுள்ள மலர்களாலும் உயர்ந்த அழகிய புது பழங்களை தரும் பல மரங்களாலும் சூழப்பட்டிருந்தன. அப்படின்னா தேவகூதி இருக்கக்கூடிய வீடு வந்து நல்லா ஆப்புலண்டா இருக்குன்றத வந்து இந்த பதத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ரொம்ப அழகான வீடு. அந்த தோட்டங்களில் பாடும் பறவைகள் மரங்களின் மீது அமரும், அவற்றின் பேச்சும் ஒலிகள், தேனீக்களின் முனகும் ஒலி இல்லையா, இவை அந்த சூழலையில் எத்தனை முடியுமோ அத்தனை இனிமையாக ஆக்கியிருந்ததால் மிகவும் கவர்ச்சியாக இருந்தது, அட்ராக்டிவா இருந்தது அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கு. யதா எத்ர பிரவிஷ்டாத்மானம் விபுதானுசர ஜகுஹ வாப்யாத் முத்பல கந்தீன்யாம் கர்தமேனோ பலாலிதம். எத்ர எங்கு, பிரவிஷ்டம் நுழைந்து, ஆத்மானம் அவளிடம், விபுதானுசரா வானுலக வாசிகளின் தோழர்கள், ஜகுஹ பாடினர், வியாப்யாம் குலத்தில், பல தாமரைகளின், கந்தினயாம் நறுமணத்துடன், கர்தமேன கர்தமரால், உபலாலிதம் சிறந்த கவனத்துடன் பராமரிக்கப்பட்டு. மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதா கி ஜெய். தாமரை மலர்கள். மேலும் அந்த தேவகூதி இருக்கக்கூடிய இடத்த வந்து ரொம்ப அழகா வர்ணிக்கிறாங்க இந்த இடத்துல. நிரம்பிய குளத்தில் குளிப்பதற்காக அந்த அழகிய தோட்டத்தில் தேவகூதி நுழையும் பொழுது வானுலக வாசிகளின் துணைவர்களாகிய கந்தர்வர்கள் கர்தமுனிவரின் புகழ்மிக்க இல்லற வாழ்வு பற்றி பாடுவார்கள். அப்படின்னா அவர்கள் இருவரும் அவ்வளவு, அதாவது ஒற்றுமை, அடுத்து வந்து கணவனுக்கு மரியாதை இல்லையா? சோ ஒரு பெண் எவ்வாறு வாழணுமோ அவ்வாறே வந்து தேவகூதி வாழ்ந்து காட்டினால், கர்தமரும் மனைவியை எவ்வாறு ரட்சிக்க வேண்டுமோ அதே மாதிரி ரட்சித்தார். சோ இரண்டு நிலைகளுமே, வெறுமனே நாம பெண்ணிடத்தை மாத்திரம் வந்து எதிர்பார்க்க கூடாது. அவ எப்பவுமே நம்ம கிட்ட அடக்கத்தோட தான் இருக்கணும், நாம சொன்ன பேச்சுதான் கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவர் வந்து கேட்கணும்னா அவரை வந்து நாம நல்ல பாதுகாப்பான நிலையில வச்சிருக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அவங்களே வந்து நமக்கு இன்க்ளைண்ட் ஆவாங்க. ஆனா இந்த புறம் நம்ம எதுவுமே டேக் கேரிங் பண்ணாம வெறுமனே ஆதிக்கம் பண்ணா கண்டிப்பா வந்து ரிவோல்ட் தான் வரும் எல்லாமே, எல்லா இடத்துலயுமே. அதுதான் இந்த காலகட்டத்துல நிறைய டைவர்ஸ் கேஸ் வர்றதுக்கான காரணம் அதுதான் இல்லையா? ஈகோ தான் நிறைய ப்ராப்ளம்.
சோ அவள் சிறந்த கணவராகிய கர்தமர் அவளுக்கு எல்லா நேரத்திலும் எல்லா பாதுகாப்பும் அளித்திருந்தார். சோ அந்த இடத்துல வந்து காவல் உண்டு. கணவன் மனைவியின் சீரிய உறவு இந்த கூற்றில் மிகவும் ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? கர்த முனிவர் தேவகூதியின் கணவராக அவளுக்கு எல்லாவித வசதிகளையுமே தந்தார். சோ அதாவது அவர் இருக்கக்கூடிய இடம் இல்லையா, அடுத்து பணிபுரிவதற்கான ஆட்கள், இதெல்லாமே வந்து கர்த முனிவர் வந்து ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் அவர் மனையிடம் பற்று கொள்ளவே இல்லை. பற்றுதல் என்பது எதிர்பார்ப்புகள் இல்லையா, அதாவது தனக்கு தன் மனைவி இப்படி செய்யணும்ன்ற எதிர்பார்ப்போடு இருக்கிறது, அதுதான் பற்றுதலை. அதனால மனைவிடத்துல வந்து எந்த ஒரு பற்றுதலையுமே அவர் வைக்கவில்லை. அவரது மகன் கபிலதேவர் வளர்ந்த பிறகு அவர் வந்து இனிமே மகன் வந்து பார்த்துப்பா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்த பிறகு அவர் காட்டை நோக்கி சென்றார் தவம் இருப்பதற்காக. அதுபோல சிறந்த அரசராகிய சுயம்பு மனுவின் மகள் தேவகூதி தகுதியும் அழகும் நிறைந்தவள். ஆனால் அவள் கணவரின் பாதுகாப்பை முழுதும் சார்ந்தவளாய் இருந்தாள். அதாவது தந்தை வீட்டுல வந்து நிறைய இருந்தாக்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சோ திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய இடம் அவ்வளவு உயர்வா இல்லைனாக்கா கணவன் வீட்டிலிருந்து வந்த பிறகு இவங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலம்தான் இது இல்லையா. தான் சொன்னபடிதான் எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஈவன் சில வீட்டுல வந்து பெரியவங்களே வந்து மருமகளுக்கு தான் மெயினா வந்து இம்பார்ட்டன்ஸ் கூட கொடுக்கக்கூடியவங்களும் எல்லாமே ஆப்புலன்ஸ் தான் இல்லையா. அப்படிப்பட்ட இது வேல்யூஸ் எல்லாம் சில இடங்கள்ல வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. சில பேர் அஃபெக்ஷனால விட்டுடுவாங்க, அதாவது பிள்ளைங்க வந்து இருந்துட்டு போகட்டும்னு நினைச்சுட்டு விடுறவங்க வேற, தட் இஸ் டிஃப்ரெண்ட். பட் ஒன்று வருவதால் வருமானமாக ஏற்றுக்கொண்டு செயல்படுபவர்களும் இந்த காலகட்டத்துல உண்டு, அது தவறானது இல்லையா. சோ அப்போ அவ வந்து கண்டிப்பா கணவனை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த நிலையில இருக்கவே மாட்டான். அதனால சோ தட் டைப் ஆஃப் சப்போர்ட் நம்ம என்னைக்குமே பண்ணக்கூடாது. எதர் தாயும் பண்ணக்கூடாது, மாமியாரும் பண்ணக்கூடாது, ரெண்டு பேருமே பண்ணக்கூடாது. ஜஸ்ட் பிகாஸ் நல்ல அதாவது பணம் இருக்கிற வீட்டுல இருந்து வந்தவங்கன்றதுக்காக அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. அப்போ அவங்க நல்லதெல்லாம் எப்ப கத்துப்பாங்க இல்லையா. சோ வெந்தே வெல்லான், அதுக்காக அடக்குமுறையும் பண்ணக்கூடாது. மற்றும் அன்பாலேயே வந்து தரிச ப்ராவப் இல்லையா, அதாவது ப்ராவப் கிடையாது, அதாவது பக்தி வைபவ்ல தான் இத ஒன் ஆஃப் த ஃபர்ஸ்ட் கேண்டோலே வந்து ஐ திங்க் 9th சாப்டர்ல வருது. இட்ஸ் 9th, எஸ் 9th சாப்டர்ல வந்து ஒரு தூய பக்தர் வந்து எப்படின்னா வீட்டுல எப்படி நடத்துவார்னா தன்னுடைய மகளுக்கு தான் வந்து எடுத்துரைப்பார். மகளுக்கு எடுத்துரைக்கும் பொழுது மருமகளுக்கும் அது சேர்க்கின்றது. சோ மகளுக்கே இவ்வளவு வந்து சொல்லும் பொழுது நமக்கு ஏன் எப்படி சொல்லாம இருப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்பை வந்து மருமக எடுத்துட்டு வந்துருவான். அதனால தான் ஏதாவது சொல்லணும்னா கூட டைரக்டா சொல்ல வேண்டியது, இன்டைரக்ட்லி வி கேன் டூ த திங்ஸ். அதாவது ஒருத்தரை வந்து நல்ல பாதையில எடுத்துட்டு போக வேண்டியது பெரியவர்களுடைய கடமை. அதை வந்து நம்ம எப்படி செய்யணும்ன்றது வந்து அதாவது மனதை வந்து புண்படுத்தாம செய்யணும். ஏன்னா நம்ம அவ்வாறு நம்ம இன்டென்ஷன் வந்து அவங்கள புண்படுத்தணும்னு இருக்காது, ஆனா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அவர்கள் வந்து டைரக்டா எடுத்துட்டாங்கன்னாக்கா அங்கேதான் வந்து வாழ்க்கையில வந்து விரிசல் என்பது வருது இல்லையா. அநேக குடும்பங்கள் எல்லாமே இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல தான் வந்து பிரிந்து சென்று இருக்கிறார்கள். ஆனால் ஒரு காலகட்டம் வரும்பொழுது they will feel lonely இல்லையா, they will feel lonely. ஸோ ஆனா இது இட் டிபெண்ட்ஸ் ஆன் த பீப்புள். ஆனா ஒருத்தர் கிருஷ்ண உணர்வுக்கு வந்தாங்கன்னாக்கா கண்டிப்பா அந்த லோன்லினஸ் இருக்காது. ஏன்னா தங்களையே வந்து முழுமையாக இறைவனுக்கு வந்து அர்ப்பணித்துக் கொள்வார்கள். ஆனா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்ல, இவங்க பக்திக்கு கூட ஒரு மழைக்காக கூட ஒதுங்க மாட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து நரகமா தான். ஆனால் அவள் கணவரின் பாதுகாப்பை முழுதும் சார்ந்தவளாயிருந்தாள். 100% she was dependent. மனுவை பொறுத்தவரை பெண்களும் இளைய பெண் பாலரும் வாழ்வில் எந்த நிலையும் சுதந்திரமாக இருக்கக்கூடாது. இது 100%. ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதையிலேயே வந்து வர்ணசங்கரா வர்ண கலப்பு பத்தி அர்ஜுனர் சொல்றது இதுதான் இல்லையா. குழந்தைகள் மற்றும் வந்து பெண்கள் கலங்கப்பட்டால் தேவையற்ற சந்ததியர்கள் வந்து அதாவது ஏற்படுகிறது. அந்த தேவையற்ற சந்ததியர்கள் வந்து முன்னோர்களுக்கு அவர்கள் வந்து திதி அதாவது கர்மாதிகள் எல்லாம் செய்யறதே கிடையாது. அவ்வாறு நம்ம வந்து கர்மாதிகள் எல்லாம் செய்யவில்லை என்றால் அந்த திதி கொடுக்கறது யாருக்குன்னாக்க இறைவனை திருப்திப்படுத்துறது, மகாவிஷ்ணுவை திருப்திப்படுத்துறது. அப்புறம் வந்து அதாவது அதை திருப்தி கொண்ட பிறகு நமக்கு அருள் பாலிக்கிறார். ஸோ அருள் பாலிக்கும் பொழுது நம்முடைய எப்படிப்பட்ட அருள்னாக்கா நம்முடைய மூதாதையர்கள் எல்லாமே நரக உலகத்துல இருந்து மோட்சம் அடையக்கூடிய அந்த நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால நம்ம திதி கொடுப்பதால் நம் முன்னோர்களும் திருப்தி கொள்கிறார்கள், அவர்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு வரும்.
அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் வந்து இந்த வெல்ஃபேர் இதெல்லாமே வந்து, அதாவது குடும்ப நல இதெல்லாமே வந்து நல்ல விதத்துல வந்து எடுத்துட்டு போக முடியும். அவ்வாறு நம்ம செய்யலைன்னா பித்ருக்களுடைய சாபங்கள். அதனாலதான் நம்ம ஜாதகத்தை நீங்க எங்கேயாவது எடுத்துட்டு போய் பாத்தீங்கன்னாக்கா பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னாக்கா நம்முடைய மூதாதையர்கள் வந்து கண்டிப்பா திதி கொடுத்திருக்க மாட்டாங்க. அதனாலதான் இந்த ப்ராப்ளம். திதி வந்து யார் வேணாலும் கொடுக்கலாம். ஸோ இவங்க இந்த பிறப்புல இருக்கிறவங்க தான் கொடுக்கணும், இந்த ஆசிரமத்தை இந்த வர்ணத்தை சேர்ந்தவர் தான் கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே பித்திருக்கள் உண்டு இல்லையா? ஆனா அதை நம்ம காசு செலவு பண்ணி பண்றதுக்கு பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்கக்கூடிய காலம் இப்போ. ஆனா நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன சேர்த்து வச்சுட்டு போறோம்? அதாவது தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ பாட்டனார் செய்தது பேரன் வந்து அனுபவிப்பான், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும். சோ இன்றைக்கு நாம நல்லா இருக்கிறோம்னா அதாவது நம்ம பிள்ளைகளுடைய தாத்தா அப்படின்னா நம்முடைய மாமனார் மாமியார் செய்த புண்ணியங்களாலதான் நாம் இன்னைக்கு நல்லா இருக்க முடியும். சோ திஸ் இஸ் ஹவு ஆக்சுவலி ரிலேட்டட். பித்ருக்கள் எல்லாமே நீங்க ஹாரோஸ்கோப் எடுத்துட்டு போய் பார்த்தாலும் எல்லாமே இன்டர் ரிலேட்டட் தான், ஒண்ணு சார்ந்ததுதான். ஆனா அதை நம்ம கோர்வையா எடுத்துட்டு போகணும், அதான் ரொம்ப முக்கியம். சோ மனுவை பொறுத்தவரை மனு சாஸ்திரம், ஸோ ஐ திங்க் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, ஐ திங்க் லாஸ்ட் வீக் வந்து NND பிரபுஜி மனு சாஸ்திரத்தை பற்றி சொன்னார். ஸோ ஒரு காலகட்டம் வந்தப்போ மனு இதை வந்து அதுக்கு வியாக்கியானம் எழுதினவர் வந்து ஃபாரினர், அவர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த மனு வியாக்கியானம் எழுதின அந்த புக்கு வந்து கொளுத்திட்டாங்க. ஆக்சுவலி உண்மையான மனுஸ்கிரிப்ட் வந்து அதை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி வந்து ஒன்லி வேத சாஸ்திரங்கள்ல வந்து விற்பனாரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது புரிஞ்சுக்க முடியும். ஆனா அந்த நபர் வந்து ஃபாரின்ல இருக்கிற அவருடைய கல்ச்சர் இல்லையா, அவருக்கு அந்த சாஸ்திர விதிகள் எதுவுமே தெரியாது. அவருக்கு என்ன புரிஞ்சதோ அதை வந்து எழுதிட்டார். அந்த மனுஸ்மிருதியில வந்து இந்த மாதிரியான எழுத்துக்கள் எல்லாம் வரும்பொழுது எடுத்த உடனே இப்ப பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லை அப்படின்ற ஒரு இது வந்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி யாருமே மனு சாஸ்திரத்தை வந்து நம்ப மாட்டாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தை வந்து எடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு கூட வந்து நம்ம யங்கர் ஜெனரேஷன் கிட்ட நீங்க சொல்லுங்க, தேவோட ரேட்டு தட் ஒன்லி, அவங்க அதை தான் படிச்சிருப்பாங்க. அதை படிச்சிருக்கிறதுனாலதான் மனு சாஸ்திரத்தை வந்து அவங்க நம்ப மாட்டாங்க. உண்மையிலே 5000 ஆண்டுகள் அப்படின்னு நினைக்கிறத விட சத்தியோகத்துலதான் சுயம்பு மனு இல்லையா? சத்தியோகத்துலதான் சுயம்பு மனு. இப்ப நாம எந்த மனுல இருக்கிறோம்? நம்ம இப்போ வைவஸ்தவரத்துல இருக்கிறோம் நம்ம இப்போ இல்லையா? அப்போ அந்த சத்தியோகத்துலதான் எழுதுனது 7வது மனு. நம்ம 7வது மனுல இருக்கோம். துருவ மகாராஜுடைய பாட்டனார் தான் சுயம்பு மனு. உத்தான பாதாவும் வந்து அவருடைய மகன் தான் இல்லையா? சோ உத்தான பாதாவுடைய, அதாவது உத்தான பாதா யாரு? துருவ மகாராஜுடைய தந்தை. ஸோ 4th கேண்டோ நம்ம படிப்போம். நெக்ஸ்ட் கேண்டோ அதுதான். இன்னொரு 20 ஸ்லோகங்கள் தான் இருக்கு நம்ம இது முடிக்கிறதுக்கு. இந்த வாரம் மோஸ்ட்லி இது முடிச்சிருவோம். ஸோ அடுத்த வாரம் வந்து வில் ஸ்டார்ட் வித் 4th கேண்டோ வரும். ஸோ அந்த மனுஸ்ல வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நம்ம படிச்சது. இட் வாஸ் வெரி வண்டர்ஃபுல் செஷன் வந்து NND பிரபுஜி எடுத்தது. ஸோ ரொம்ப அற்புதமா எடுத்தார். மனுஸ்மிருதியை வந்து நம்ம வாழ்க்கை எவ்வாறு அமைய பெறணும் சாஸ்திர விதிகள் பிரகாரம்ன்றத வந்து எழுதப்பட்டிருக்குது. அதான் நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஈவன் சாணக்கிய சாஸ்திரம், அர்த்த சாஸ்திரத்துல கூட இதே மாதிரிதான். அததான் மேற்கோள் காட்டி வந்து பிரபுபாதர் வந்து அந்த இடத்துல விளக்கி இருக்கார். வர்ண சங்கரத்தை பற்றி சொல்லியிருக்கார். பெண்களும் மேலும் வந்து குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பா வழி நடத்தணும். தந்தையாகப்பட்டவர் வந்து பிள்ளைகளுக்கு வழி நடத்த வேண்டும். தாய் வந்து தன்னுடைய செயல்களாலேயே வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருப்பா. அதனால நாம் என்ன பிஹேவியர் பண்றோமோ அதுதான் பிள்ளைங்களுக்கு வரும். அதனால நம்ம வந்து பக்குவமான முறையில வந்து பிள்ளைகளை வளர்த்தால் ஆட்டோமேட்டிக்கலி எஸ் வெளியில போகிறனுடைய இம்பாக்ட் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல உண்டு. ஆனாலும் அதை நாம மீண்டும் வந்து அவர்களை நல்வழிப்படுத்துறது வந்து நம்ம கையில தான் இருக்கிறது. இட் இஸ் த ரெஸ்பான்சிபிலிட்டி. இது நம்முடைய கடமை. நாளைக்கு அவர்கள் வந்து தவறி விழுந்தால் அவங்க வந்து லைஃப்ல வந்து ஸ்டெபிளைஸ் ஆகவே முடியாது. இவ்வளவு நாம கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைகளை வளர்க்கறது எதுக்கு? நாளைக்கு அவங்க நல்ல நிலையில இருப்பாங்களா அப்படிங்கிறதுக்காக தான். பேசிக்கலி நம்முடைய கலாச்சாரம் இது எல்லாத்தையுமே நாம சிறு பிராயத்துல இருந்தே நாம கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருவரும் வந்து வேலைக்கு செல்வதால் குழந்தைங்களை பராமரிக்கிறதுல வந்து 0% நியூக்ளியர் ஃபேமிலி, வீட்டுல பெரியவங்க கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். we are not giving the importance. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு பெரியவங்களே பாரமா இருப்பாங்க, சில பேருக்கு சுதந்திரம் இல்லைன்னு ஃபீல் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள். ஆனா வீட்டுல பெரியவங்க இருந்தா தட் இஸ் வெரி வெரி குட்.
அட்லீஸ்ட் அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே பாட்டி தாத்தா கிட்ட இருந்து நல்லா கத்துக்குவாங்க. சோ இன்னைக்கு கூட நான் நினைக்கிறது வந்து என்னுடைய பாட்டி சொல்லியதுதான் நான் நினைக்கிறேன். அம்மா சொல்லி கொடுத்தது ரொம்ப ரொம்ப குறைவு. அம்மா வந்து சொன்னது ரொம்ப ரொம்ப குறைவு. அம்மாவை பார்த்துதான் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஆனா வந்து சொல்லி நடந்தது இல்லை. ஆனா தாத்தா பாட்டி கிட்ட இருந்து நம்ம நிறையவே கத்துன்னு இருப்போம். அந்த அட்லீஸ்ட் அந்த அதுக்காவது அவங்கள வந்து நம்ம கண்டிப்பா ஒரு ஃபேமிலியா நம்ம இருக்கிறது வந்து நம்முடைய பிள்ளைகள் வந்து நல்ல ஒரு நிலைக்கு வர்றதுக்கு அது வந்து வழிவகுக்கும். ஏன்னா சிறு தவறு பண்ணாலும் தாத்தா பாட்டி வந்து திருத்துவாங்க. இது பண்ணக்கூடாது, இது செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு வழி நடத்துதல் இருக்கும். சிறு பிராயத்துல அதை வந்து ஈஸியா வந்து குழந்தைங்க வந்து விடுவாங்க. ஆனா அதே பெரியவங்க ஆன பிறகு அவங்க கண்டிப்பா விட மாட்டாங்க. அதனால நம்ம இந்த சுதந்திரம் என்பது எல்லாருக்குமே இத்தினூண்டு சுதந்திரம் தான் இருக்கிறதே நமக்கு இல்லையா. ஒரு கர்மத்தை எவ்வாறு செய்யணும்ன்ற அந்த சிறு சுதந்திரம் மட்டும்தான் பகவான் நமக்கு கொடுத்திருக்காரு. யாருமே இந்த இடத்துல சுதந்திரமானவர்கள் கிடையாது. எல்லாருமே வந்து கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஜீவன்கள் தான் நாம. அப்படி இருக்கும் பொழுது அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு. இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, எஸ், வைஃப் ஹேஸ் டு ரெஸ்பெக்ட் ஹஸ்பண்ட் இல்லையா. அதாவது கணவனுக்கு வந்து மரியாதை எல்லாமே வழங்கணும். கணவன் சொல்படி கேட்கறது எல்லாமே உண்டு. ஆனா அதே சமயத்துல வந்து கணவனும் வந்து மனைவியை வந்து வந்து நல்ல முறையில் ரட்சிக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். எவ்வாறு கர்தமர் நடந்து கொண்டாரோ அவ்வாறு நடந்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி தேவகூதி மாறி எல்லா பெண்களுமே மாறுவதற்கான சான்சஸ் உண்டு இல்லையா. அதெல்லாம் வாய்ப்புகள் தான். when you care with love and affection, எந்த எதிர்பார்ப்பு இல்லாம செய்யும் பொழுது அந்த பாவத்தை வந்து கண்டிப்பா எடுத்துட்டு வர முடியும். இந்த இடத்துல பிள்ளைகளும் அதை பற்றி சொல்றது வர்ணசங்கர். இது வந்து வர்ணசங்கராவை வந்து தடுக்கிறதுக்கு தான். குழந்தை பருவத்தில் ஒரு பெண் பெற்றோரின் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் வந்து அவருடைய அண்ணன், அதுக்கு அடுத்து வந்து திருமணம் ஆத பிறகு கணவன், அதுக்கப்புறம் வயோதிகத்துல வந்து மகன். இப்படி இந்த நிலைகள் எல்லா சூழ்நிலைகளுமே பெண் வந்து பாதுகாக்கப்படுகிறாள். சோ முதுமை பருவத்தில் அவளது வளர்ந்த குழந்தைகளின் பாதுகாப்பில் இருக்க வேண்டும். தேவகூதி தனது வாழ்வில் மனு சமிதா எப்படி பிரம்ம சமிதா மாதிரி மனு சமிதை இருக்கு. இந்த எல்லா கூற்றுகளுக்கும் சான்றாக விளங்கினார். அவள் தான் ஒரு ரோல் மாடல். குழந்தையாக அவள் தந்தையை சார்ந்திருந்தாள். அவள் செல்வ வளம் மிகுந்தவளாக இருந்த போதிலும் பின்னர் அவள் கணவரை சார்ந்திருந்தாள். கணவரை திருமணம் செய்தப்போ செல்வம் வளம் கிடையாது இல்லையா. அதன் பின்னர் அவள் மகன் கபில தேவரை சார்ந்திருந்தாள். சோ எல்லா காலகட்டத்திலுமே அவள் வந்து அதாவது சாஸ்திர விதி பிரகாரம் தான் தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை வந்து அமைத்து கொண்டாள். ஹித்வா ததீப்சிதமம் அப்யா கண்டலயோஷிதாம் கிஞ்சிக் சகார வியதனம் புத்திர விக்ஷலேஷநாதுரா. ஹித்வா விட்டு தத் அந்த இல்லறம் ஈப்சித தமம் மிகவும் விரும்பத்தக்க அதுவும் ஆகண்டல யோஷிதாம் பகவான் இந்திரனின் மனைவிகளால் கிஞ்சித் சகார வதனம் அவள் முகத்தில் வருந்தத்தக்க தோற்றம் கண்டாள். புத்திர விலேக்ஷணம் அவள் மகனமிருந்து பிரிந்ததால் ஆதூர துன்பப்பட்டு. எல்லா பக்கங்களிலும் அவள் நிலை தனித்தன்மை வாய்ந்ததாக இருந்தாலும் புனிதவதியான தேவகூதி மேலுலக பெண்களுக்கும் பொறாமைப்படும் அளவுக்கு அவளுடைய உடைமைகள் இருந்த போதிலும், அப்படின்னா அவ்வளவு ஆப்புலண்டா இருந்தாலும், சோ அதாவது அவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் எல்லா வசதிகளையுமே அவள் விட்டுவிட்டாள். அப்படின்னா அதன் மீது பற்றுதலை வந்து விட்டுவிட்டாள். சோ இருக்கணும், அதாவது வாழணும்ன்றதுக்காக வாழ்றோம் பாருங்க அந்த வாழ்க்கை. அவள் தனது மகன் தன்னிடமிருந்து பிரிக்கப்பட்டாரே என்ற வருத்தம் மட்டும்தான் இருந்தது. அது என்ன எதற்காக வருத்தப்பட்டாள் என்றது வந்து அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். அங்கே மகன் யாரு? இறைவனுடைய அதாவது அவதாரம் இல்லையா. இறைவனிடத்துல இருந்து நாம பிரிந்திருந்தா என்ன ஒரு ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீலிங் தான். நாம எல்லாம் எப்படி அந்த செப்பரேஷன் வந்து ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன் எப்படி எடுத்துட்டு வந்து நம்ம வந்து பார்க்க முடியும்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யாத்திரை போறாங்க, யாத்திரைக்கு போகணும்னு நினைச்சிட்டு சில சமயத்துல புக்கிங் கூட நம்ம இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். புக்கிங் பண்ணியிருப்போம். ஆனா ஒரு காலகட்டம் வரும், யாரோ ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுல புறப்படுற அன்னைக்குதான் ஒரு மரணம் என்பது ஏதாவது ஏற்பட்டு விட்டா நம்மளால கிளம்ப முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா நம்ம மனசெல்லாம் அந்த யாத்திரை மீத கூட இருக்கும் இல்லையா. நம்ம ரிலேட்டிவ் யாரோ ரொம்ப கிட்ட ரிலேட்டிவ் இறந்து போயாச்சு, ஆனா அந்த இதுக்கு இறுதி ஊர்வலத்துக்கு நம்ம போய் தான் ஆகணும். தவிர்க்க முடியாத சூழல் இல்ல வந்து தவிர்க்க முடியாத ஒரு பிசினஸ் இது வந்து வந்ததுனால இன்னைக்கு நான் மீட் பண்ணி தான் ஆகணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் பாசிட்டிவா இருக்கலாம், நெகட்டிவா இருக்கலாம்.
இங்க போனா நம்ம யாத்திரை, அங்க போனா பிசினஸ். சோ அப்படி ஒரு சுச்சுவேஷன். இதை வந்து எது சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, விளக்குனா கூட ஒத்துக்க மாட்டாங்க. சில சமயத்துல கேட்டுட்டு போயிடலாம். ஆனா அந்த அந்த நிலைமை இல்லைன்னா நம்ம வந்து பிசினஸ வந்து ஆப்ஷனா எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா இந்த 4 நாள் யாத்திரையும் போது நம்ம வாட்ஸ்அப் மெசேஜ்ல எல்லாமே போட்டோஸ் அப்டேட்ஸ் எல்லாம் வரும்பொழுது நாம போய் தரிசனம் பண்ணலையே, பகவானை சேவிக்கலையே அப்படின்லாம் நமக்கு ஒரு ஃபீலிங் வரும் பாருங்க. அதுதான் ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன். சோ அந்த மாதிரி ஒரு உணர்வு எல்லாருக்குமே வரும்னு நான் சொல்ல மாட்டேன். சோ யாருக்கு வந்து பகவானிடத்தில் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கோ இல்லையா அப்படின்னா, பக்தி தொண்டை வந்து ஏற்று செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஃபீலிங் கண்டிப்பா வரும். அதுதான் வந்து பிரிந்திருத்தல் என்ற அந்த இது பிரிக்கப்பட்டார். இப்ப தேவகுதி வந்து தன்னுடைய மகன் கபில தேவர் வந்து தன்னுடைய கருவிலேயே சுமந்து வளர்ந்து அதுக்கப்புறம் அவரிடத்திலிருந்து சாங்கிய தத்துவத்தை எல்லாம் வந்து வாழ்க்கைன்னா என்ன எல்லாமே தெரிஞ்சின்ற பிறகு, மரணம் ஜனனம் பற்றி எல்லாம் தெரிஞ்சு இந்த இடைப்பட்ட காலத்துல இருக்கிறதையும் தெரிஞ்சின்ற பிறகு வாழ்க்கையை எவ்வாறு பக்குவமாக எடுத்து செல்லணும்ன்ற அந்த அறிவுரைகள் எல்லாம் கேட்டாச்சு. சோ இனிமே அவள் தன்னுடைய வாழ்க்கையை அவ்வாறே அவள் எடுத்து செல்வாள். ஆனாலும் தன் மகன் தன்னை விட்டு பிரிந்தானே என்ற அந்த வருத்தம். ஏனென்றால் அங்கே பகவானாக இருக்கக்கூடியதுனால்தான் அந்த பிரிவை பற்றி அவள் வந்து வருத்தப்படுகிறாள். தட் இஸ் த ரீசன். அந்த பிரிவு, செப்பரேஷன், இன் செப்பரேஷன், ஃபீலிங் இன் செப்பரேஷன் சொல்லுவாங்க இதுக்கு. சோ நம்ம மனசு ஆதங்கம் படுறது. இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதுவுமே இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அதாவது ஒரு ஏழ்மையான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா நிறையவே எதுவுமே பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண முடியாது இல்லையா? இல்ல எல்லாமே இருந்தாலுமே உடல்நிலை சரியில்லாம எழுந்து பண்ண முடியாது. ஐயோ பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண முடியலையே, முடிஞ்சது வெறுமனே பருப்பு சாதம் மட்டும்தான், நெய் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உடல்நிலை இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. இன்செப்பரேஷன் நிறைய பண்ண முடியல, அதாவது வெரைட்டியா ஒரு ஸ்வீட் பண்ணி வைக்க முடியல, எது பண்ண முடியலன்னு ஃபீல் பண்றோம் பாருங்க. அது எல்லாமே வந்து ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் தான். எப்படி கோபியர்கள் எல்லாம் அந்த மாதிரி சடன்னா வந்து கிருஷ்ணர் வந்து மாயமாயிட்டார் இல்லையா? இவர்கள் வந்து தாங்கள் அசோசியேஷன் கிரேட் அப்படின்ற அந்த நிலை வந்தப்போ மனிதனாகப்பட்டவனுக்கு வந்து அந்த அகங்காரம் மட்டும் வரவே கூடாது லைஃப்ல. பக்தியில கூட எஸ்பெஷலி வரக்கூடாது. எனக்கு வந்து இந்த அருள் வந்தது இல்லையா, எனக்கு இதை செய்யறது வந்து வந்தது, நான் இதை செய்தேன். அந்த நான் என்ற அந்த பதத்தை வந்து நாம குறைத்து வந்து உபயோகப்படுத்துவதற்கு பழகி கொள்ளணும். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் ஆசீர்வாதங்களால் இதெல்லாம் நிகழ்கின்றன. நாம் வெறும் வந்து நிமித்த மாத்திரம்தான் அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்ளணும். ஆனா சில சமயங்கள்ல அது அகங்காரமாக வெளிப்படும் போது இம்மீடியட்லி நமக்கு வந்து கட் ஷாட் வந்து கண்டிப்பா வரும். சோ கிருஷ்ண பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ், அந்த அகங்காரம் வந்தா நம்ம கண்டிப்பா முழுமையாக கீழே விழுந்துருவோம். அதுல இருந்து நம்ம ரட்சிக்கிறதுக்கு தான் அவர் வந்து அதை கட் பண்ணுவார். அப்ப அந்த அகங்காரத்துல நம்ம உணர்ந்து நம்ம அகங்காரத்தை விட்டுடணும். அகங்காரம் எனக்குடைய பண்போடு தான் நம்ம பிறந்திருக்கோம். 24 பண்புகள்ல அது ஒரு பண்பும் கூட. அதை நம்ம வந்து மடைமாற்றி யுக்த வைராக்கியமாக மாற்றிக்கொள்ளணும். ஸோ இறைவன் தாள் வந்து பக்தியில எடுத்துட்டு போகணும். அந்த பக்தியை வந்து நான் தான் கிரேட்டா பண்றேன்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஸோ இது ஒன் ஆஃப் த ஐ திங்க் சத்யநாராயண பூஜையில கூட நீங்க இந்த கதையை கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்த லாஸ்ட் கதை வரும் உங்களுக்கு. ஸோ அந்த லாஸ்ட் கதையில வந்து ஒன் ஆஃப் த கிங்ஸ் அப்படின்னா அவர் வந்து வைபோகமா அவருடைய அரண்மனையில பண்ணக்கூடிய பூஜை தான் மேன்மையானது அப்படின்னு நினைப்பாரு அவர் எப்பவுமே. அதுல ஒண்ணுதான் அவருக்கு நம்பிக்கை. சோ இப்படி இருந்தாக்க இறைவன் வந்து இவருக்கு வந்து ஒரு டெஸ்ட் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? டெஸ்ட் பண்ணணும்ன்றதுக்காக அவருக்கு ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையால என்ன பண்றாங்க, அந்த நாட்டுல வந்து வன விலங்குகள் எல்லாமே வந்து பயிர்களை வந்து அதாவது சேதம் பண்ணிட்டு இருக்கிற நியூஸ் கேட்ட பிறகு அரசனாகப்பட்டவன் என்ன பண்ணணும், வேட்டைக்கு சென்று அந்த விலங்குகளை வந்து கண்டிப்பாக கொல்ல வேண்டும். அதுதான் அவனுடைய கடமை. அவன் படையோட வந்து காட்டுக்கு செல்கின்றான். ஆனா அங்கே போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய கோபாலர்கள் எல்லாமே வந்து பசுக்களை மேய்த்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய கனிகளை எல்லாம் வந்து அந்த காட்டுல கிடைக்கக்கூடிய கனிகளை எல்லாம் வந்து வச்சு இறைவனுக்கு வந்து நைவேத்தியமா பண்ணி அதை எல்லாருக்கும் கொடுத்து ஸ்வீகரிக்கிறார்கள் அவர்கள். சோ இதை வந்து அங்கே அரசனாக வந்தவருக்கு வந்து முதல் மரியாதையாக அவர்கள் கொடுத்த போது அவர் அது ஸ்வீகரிக்கிறதே கிடையாது. அதை ஏன்னா அவருக்கு பிலீஃப் இதெல்லாம் வந்து இது வெரி லோ லெவல், இந்த மாதிரி எல்லாம் பூஜை பண்ணக்கூடாது, நல்ல வைபோகமா வந்து பண்ணணும் பூஜை அப்படிங்கிறது வந்து அவருடைய நினைப்பு. இது அகங்காரத்தினுடைய பண்பு. இது அப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு வருவார். அந்த காட்டு விலங்குகளும் வந்து கடைசி வரைக்கும் துரத்திட்டு கொஞ்சம் இவர் வந்து வாபஸ் வந்துடுறார். சோ எந்த விலங்குகளுமே இதெல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது அந்த விலங்குகள் கூட. சோ ஏன்னா டெஸ்ட் இல்லையா? சோ அவருக்கு அந்த செயல்படுறது எதை வேணாலும் செய்வார். பகவான் வந்து ஒருத்தர் வந்து பக்தியில தான் இருக்கார். ஆனா அந்த அகங்காரத்தை விடுத்தா அவர் வந்து இன்னும் மேன்மையான நிலைக்கு போக முடியும் இல்லையா?
அதற்கான ஒரு படிப்பினையாக தான் இந்த இடத்துல வந்து மகாவிஷ்ணு இந்த மாதிரி செய்யறார். அடுத்து அவர் வந்து வீட்டுக்கு வந்தப்போ அவர் குறுநில மன்னர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, படையெடுத்துட்டு வந்து அவருக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த அதாவது கப்பத்தை கொடுக்க மாட்டாங்க, அவரையே வென்று விடுகிறார்கள். ஸோ வந்த வர வழியில சோ தன்னுடைய குறுநில இதுல பொசிஷனே வந்து டவுன் ஆயிடுறது. வீட்டுக்கு வந்த பிறகு தன்னுடைய மனைவி இடத்துல வந்து எல்லாத்தையுமே இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது தன் மனைவி கேட்கிறாள், அதாவது மகாராணி கேட்கிறாள், தாங்கள் என்ன தவறு இழைத்தீர்கள் என்று, இன்றைக்கு என்ன தவறு இழைத்தீர்கள் என்று கேட்கும் பொழுது அப்பா ஆசை போடுறாங்க. இவரும் வந்து நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றார். அப்போ அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, சோ பக்தி என்பது நீங்க வந்து இவ்வாறுதான் என்று எண்ணக்கூடாது, பக்தி அவர்களும் செய்தது வந்து பக்தி தான், ஆனால் அவர்களிடத்தில் போய் நீங்க வந்து மன்னிப்பு தான் கோரணும் அப்படிங்கறத வந்து சொல்லுவாங்க. மறுநாள் என்ன பண்றாரு, அவரு எழுந்து அவர் வந்து போறார் அந்த இடத்துல. அதே கோபாலர்கள் அவர்கள் கொடுத்த பிரசாதத்தை ஸ்வீகரித்து அவர்கள் செய்யக்கூடிய பக்தியும் வந்து மேன்மையான பக்தி தான் அப்படிங்கறது வந்து மனசு பூர்த்தியாக ஏற்றுக்கொண்டு அவர் வீடு திரும்பும் பொழுது, அரண்மனை திரும்பும் பொழுது, நேற்றைக்கு படையெடுத்து வந்த அந்த குறுநில மல்லர்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து உங்களை அதாவது அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது சொல்லுவாங்க இல்லையா, சக்கரவர்த்தி அந்த மாதிரி நிலை. சோ அப்படி அந்த ஒரு உயர்வான பெருநில மன்னர் மாதிரி அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். சோ இந்த ஒரு விஷயம் என்னன்னா, அகம்பாவம் என்பது இவன் பக்தியில கூட வரவே கூடாது. அகம்பாவம் பக்தியில வந்தா நான் செய்யக்கூடிய பக்தி தான் கிரேட்டான பக்தி அப்படிங்கறது வந்து நினைப்பு வந்தாலே இமீடியட்டா வந்து பகவான் வந்து கட் ஷார்ட் பண்ணிடுவார். ஸோ வி ஷுட் நெவர் ஃபீல் அவர் சர்வீஸ் இஸ் வெரி கிரேட். எப்போ நாமளே வந்து கிரேட்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு வந்து லைஃப்ல வந்து முன்னேறவே வராது. அதே மாதிரி வி ஷுட் நெவர் ஃபீல் தட் நான் தான் பலி பசு ஆயிட்டேன், ஸோ நான் தான் ஸ்கேப் கோட் அப்படின்னு நினைக்கவே கூடாது. வாழ்க்கையில யாருமே விக்டிம் கிடையாது. நம்முடைய கர்ம பலனுக்காக நாம இந்த இடத்துல அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு நாமே பரிதாபத்தை கொள்ளக்கூடாது. பரிதாபம் நமக்கு நாமே பரிதாபப்பட்டால் நாம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை வந்து நாம் என்றைக்குமே அலசி ஆராய முடியாது. நாம இன்னும் தவறுகளை இழைத்து கொண்டேதான் இருப்போம். அதனால நாம் என்றைக்குமே வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகள் நிகழும், ஆனால் சில தீமைகளும் நமக்கு நிகழும். ஏன்னா நம்முடைய கர்ம பலனால அதை நாம அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இது எதுக்கெல்லாம் சொல்ல வரேன்னா, அகம்பாவம் பக்தியில வந்து வரவே கூடாது. ஆனால் தவறுகள் இழைப்போம், பாவங்கள் இதெல்லாம் தவிர்த்து விடணும். ஸோ வி ஷுட் நெவர் ஃபீல். ஆனா அதே வந்து நம்ம அடுத்தவர்களுக்கு கருணை புரியணும், அது ரொம்ப முக்கியம். இன்னொருத்தருடைய பக்தியை வந்து மேன்மையாக இருந்தால் அதை நாம கண்டிப்பாக அதாவது அவங்களை குளோரிபிகேஷன் பண்றதுக்கு தயங்கவே கூடாது. ஸோ அவங்க வந்து கீழான நிலையில இருக்காங்களே, இப்பதானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களே பக்தி, அவங்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு புகழாரங்கள் அப்படிலாம் நினைக்க கூடாது. யாருடைய பக்தி எந்த லெவல் என்று நாம் என்றைக்குமே எடை போட முடியாது, அது தவறான இது. அதனால அடுத்தவங்க வந்து பக்தியில இவ்வளவுதான் இருப்பாங்க அவ்வளவுதான் இருப்பாங்க நம்ம எடை போட முடியாது. ஸோ வாட் லெவல் என்றது பகவானுக்கு தான் தெரியும். நாம இந்த லெவல்ல தான் இருக்கோன்றது வந்து நமக்கே தெரியாது. வி கான்ட் எவால்வேட். நம்முடைய குறைகள் மட்டும்தான் நம்ம உற்று நோக்கணும், நிறைகளை பற்றி நாம யோசிக்கவே கூடாது. நிறைகளால் நாம வந்து அதாவது ஆனந்தம் கொண்டால் அப்படின்னா நாம் செய்திருக்கக்கூடிய பக்தியினுடைய வெளிப்பாடு இதெல்லாம் நாம் பண்ணோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலினுடைய பலன்கள் அப்படின்னா, பலன்கள்னு சொல்றதை விட அந்த செயல் எவ்வாறு ஏற்றினோம், எவ்வாறு நம்ம செயல்படுத்தினோம் என்ற அந்த ஒரு நிலை, அது அந்த இது மேல மட்டும் நம்ம போக்கஸ் பண்ணோம்னா அந்த செயலினுடைய வேல்யூவே நம்ம வந்து மேன்மையை எடுத்துட்டு போறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் மங்களாரதி எடுத்துக்கோங்க. காலையில நம்ம எல்லாரும் மங்களாரதி தரிசனம் பண்றோம். அங்க மங்களாரதி தரிசனம் பண்ணும்பொழுது பகவானுடைய அழகை வந்து நாம ஆராதிக்கணும். அந்த மங்களாரத்தின் போது அந்த பாடலில் வந்து நாம லயிக்கணும். அதுதான் நாம செய்ய வேண்டியது இல்லையா? ஆனா அதை விடுத்துட்டு வந்து நாம மங்களாரத்தி அட்டன் பண்ணோம், நான் அட்டன் பண்ணேன் நீ அட்டன் பண்ணல அப்படின்னா, நான் அட்டன் பண்ணதுனால நமக்கு எதுவும் கிரேட்னஸ் கிடையாது. ஆர் வி ரியலி கிரேட்? கிடையவே கிடையாது. நாமளும் எல்லாரும் போல ஒரு சாதாரண நபர் தான். அதனால மங்களாரத்திக்கு தான் நம்ம கௌரவிக்கணுமே ஒழிய நமக்கு நான் அட்டன் பண்ணதுனால கிரேட்னு நினைக்க கூடாது, நீ அட்டன் பண்ணாதனால நீ குறைவு கிடையாது. அப்படி அந்த பாகுபாடுகள் எல்லாமே நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாது. சோ அவர் அட்டன் பண்ணா அவருக்கு தான் நன்மை, நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பக்தியில முன்னேறதுக்கு பகவான் வந்து வாய்ப்பு கொடுக்குறார். உங்களுடைய பக்தி லெவலும் வந்து இன்னும் ஆழமா வந்து முன்னேறும் இல்லையா? சோ நம்முடைய அதாவது அனர்த்தங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் இந்த பக்தி செயல்கள். சோ அதை வந்து நம்ம சரிவர பரிபாலிக்கலன்னா கண்டிப்பா அனர்த்தங்களை நாம விடவே முடியாது. எதுவரைக்கும் நாம அனர்த்தங்கள்ல உழண்டு அகம்பாவத்தினால் வரக்கூடிய அனர்த்தங்களும் நிறைய உண்டு.
அதனாலதான் அகம்பாவத்தை வந்து கண்டிப்பா விடணும், ஃபால்ஸ் ஈகோ இல்லையா. சோ மேலுலக பெண்கள் எல்லா பக்கங்களிலும் அவள் நிலை தனித்தன்மை. இப்ப இந்த இடத்துல மேலுலக பெண்கள் கம்பேரிஷன். சோ அதனால தேவ உலகத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஹையர் லெவல்னு கிடையாது, அவங்க சத்துவத்துல இருப்பாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அதாவது தேவகத்தினுடைய நிலைமையை பார்த்து அவங்க இன்னும் பொறாமை கொள்ளக்கூடிய நிலையில இருக்காங்க. அப்படின்னா இவளுடைய நிலையை நாம பார்க்கணும் இல்லையா. ஷீ இஸ் இன் த ஹையர் ஸ்டேட். அப்படி அந்த அளவுக்கு உயர்வான ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவள் அதன் மீதெல்லாம் அவள் பற்று கொள்ளவில்லை. தன்னுடைய மனதுல வந்து எப்பொழுதுமே வந்து கபிலரையே எண்ணிக்கொண்டு தன்னிடமிருந்து தன் மகன் பிரிந்து விட்டானே என்ற ஏக்கத்தோடு அவள் இருக்கிறாள். அது மட்டும்தான் அவளுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு இதுதான் நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம கிட்ட பொன் பொருள் எல்லாமே இருக்கும், அதெல்லாம் சில காலம் நம்ம இடத்துல இருக்கும், அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான் இல்லையா. எப்படி வந்து பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருப்போம், நம்ம பஸ் வந்தா ஏறி டிக்கெட் வாங்கிட்டு போறோமோ அந்த மாதிரிதான் வாழ்க்கை பிரயாணம் கூட. நமக்கு காலம் வரும்பொழுது நாம இந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டியதுதான். நம்ம கிட்ட என்ன ஆசைகள் இருக்கோ அதை நம்ம பிள்ளைங்க எடுத்துக்க போறாங்க, அவ்வளவுதான். அதை தவிர்த்து வேற ஏதாவது இருக்கா? எதையுமே எடுத்துட்டு போக போற கிடையாது நம்ம. அதனால பேங்க் பேலன்சஸ் எல்லாம் இவ்வளவு வச்சுட்டு இருந்தா கூட அது நமக்கு ரொம்ப சேஃப்டின்னு நாம் நினைக்கிறோம். உண்மையிலேயே அந்த காசு அங்கே இருந்தா கூட எடுத்து சாப்பிடுற நிலைமையில நாம் இல்லைன்னா அதுவும் வந்து வேஸ்ட் தான். சோ எதையுமே நம்ம அதாவது பொருட்படுத்த முடியாது இல்லையா. சோ அத நம்ம சேஃப்டி அதாவது மினிமல் லெவல் என்ன வேணுமோ அது வச்சுட்டா போறோம் நமக்கு. அதை தவிர்த்து நம்ம வேற எதுவுமே அவசரமே கிடையாது. அதனால நிறைய சேர்க்கணும், நிறைய வாங்கணும், இதெல்லாம் மன உளைச்சல் தான் இல்லையா. அதற்கேற்ற உழைப்பு, அதற்கேற்ற எல்லாமே நம்ம செல்வத்தை பெருக்கணும். சோ எவ்வளவு தேவையோ அவ்வளவு பண்ணிண்டா அதுவே நமக்கு மன நிறைவை கொடுக்கும். இங்க எல்லா வசதிகளையுமே கர்த முனிவர் செய்துட்டு போனார். ஆனா அவளுக்கு மகன் இல்லாத ஒரு குறை ஒன்றுதான் இல்லையா. தேவகுதி தன் உலகியல் வசதிகளை விடுவதற்கு சிறிதும் கவலைப்படவில்லை. இந்த வரிய நாம வாழ்க்கையில வந்து கடைபிடிக்க வேண்டும். இருக்கிற வரைக்கும் உபயோகிக்க போறோம், அவ்வளவுதான். அதனால இங்க இருக்கிறது எல்லாத்து மேல பற்றுதலை, அசையறது அசையாதது மேல எல்லாம் வந்து பற்று கொள்ளவே கூடாது. அந்த மாதிரி இருக்க வரைக்கும் உபயோகிச்சுட்டு அங்க விட்டுட்டு போக போறோம் அப்படிங்கிற மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். ஆனால் அவளது மகன் பிரிவினால் மிகவும் வருந்தினாள். தேவகூதி வாழ்வின் வசதிகளை விட்டுவிட சிறிதும் வருத்தப்படவில்லை என்றால் பின்னர் மகனை பிரிவதற்கு மட்டும் ஏன் வருத்தப்படுகிறாள் இல்லையா. அப்படி ஒரு கொஸ்டின். எஸ், தேவகூதி வந்து பையன் தன்னுடைய மகன் கடவுள் பகவான் தான் பெருமை கூட கொஞ்சம் அடையலாம் இல்ல தம்பி. அடையல இல்ல, அடையல இல்ல, அடையிலையே. அது வந்து எல்லாமே அந்த பகவான் மேல அந்த மகன்கிறதான் பார்த்தாங்களே ஒழிய பகவான்கிறத அவங்க நினைக்கலையா மத்தது. பகவான் என்றனால்தான் அந்த இது சொல்றாங்க. she feels in separation because முதல்ல மகன் வந்து இருந்த பொழுது அவ்வளவு தெரியல. பகவானா இருந்தா பெருமையா ஒரு பெருமையான்ட்டு கிடையாது, மகனோட ரிலேஷன்ஷிப். அப்படின்னா இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் உங்க பையனே வந்து பகவான் கடவுளுடைய அவதாரம் என்றால் உங்க வீட்லயே கடவுள் இருக்கிறது நீங்க ஃபீல் பண்ண மாட்டீங்களா? ஃபீல் பண்ணீங்களா? ஃபீல் பண்ண மாட்டீங்களா? கண்டிப்பா ஃபீல் அந்த ஃபீலிங் கண்டிப்பா. ஆனா அவர் வீட்டை விட்டு போன பிறகு நீங்க வந்து யூ வில் ஃபீல் இன் செப்பரேஷன். உங்களுக்கு அந்த வலி வேதனை இருக்குமா இருக்காதா இறைவனோட? சோ இதேதான் பாண்டவர்கள் கூட வந்து இந்த நிலை இருந்தது. பகவான் வந்து தன்னுடைய அவதார நோக்கத்தை முடித்து அவர் கோலோகம் சென்ற பிறகு சோ நாரத மகரிஷி வந்து சொல்லியிருந்தார், கலிகாலத்துக்கு என்னென்ன அறிகுறிகள் எல்லாம் வரும் இல்லையா. அப்ப வந்து மீண்டும் வந்து அர்ஜுனன் வந்து வரும்பொழுது அவ்வளவு போர்ல வந்து வெற்றி கொண்ட அர்ஜுனன் வரும்பொழுது யாரையுமே அவனால ரட்சிக்க முடியல இல்லையா. he also in the feeling of separation இல்லையா. சோ இறைவன் வந்து அசோசியேஷன். இப்ப நம்ம பௌதீகத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்களையே நம்மளால விட்டு இருக்க முடியல, அவங்க எல்லாம் இறைவனுடைய அவதாரங்கள் கிடையாது இல்லையா. ஆனாலும் அவங்களையே நம்ம விட்டு இருக்கிறது இல்லை, அது நம்முடைய பக்குவம். ஆனா தேவகூதி ஹையர் லெவல் ஆஃப் பக்குவம் அவளது. ஆனா அவள் எதற்காக மகன் ரூபத்துல இருக்கக்கூடிய இறைவனை வந்து நாம பிரிந்திருக்கின்றோமே என்ற ஒன்று வருத்தம் தப்ப வேற எதுவுமே கிடையாது. அதுவே சாதாரண மகனா இருந்தா அவளும் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டான். ஆனா இறைவனா இருப்பதால் இப்ப நம்ம வீட்டுல கடவுள் இருக்கார் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிதர்சனமா வந்து இருக்கும் பொழுது சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து சூழல்கள் இருக்கும் பொழுது we may feel that இறைவன் இல்லையோன்ற ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா. அப்ப அந்த இன்செப்பரேஷன் வந்து நமக்கு கண்டிப்பா ஃபீலிங் வரும். அந்த மாதிரிதான் பிசிக்கலியே அவர் இருந்த பொழுது இப்ப இல்லாதப்போ அந்த ஃபீலிங் தான் வருது. அவங்களுக்கு அகங்காரம் எல்லாம் கிடையாது. அகங்காரம் என்பது இல்லை என்று எவ்வாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம்? அவ்வளவு ஆப்புலண்டா இருக்கக்கூடிய சுயம்பு மனுவனுடைய மகள், ஆனால் ஏதுமற்ற நிலையில் இருந்த கர்த முனிவரை தான் அவள் வந்து திருமணம் செய்து கொண்டாள் இல்லையா. சோ தட் மீன்ஸ் அந்த காலகட்டத்திலேயே அவள் தந்தை வீட்டில் இருக்கும் பொழுதே அவள் she was not giving that value to the opulences.
சோ இந்த உலகாயுத பற்றுதல்ல இருந்து விலகி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து ஈவன் கர்தம முனிவர் லெஃப்ட், அவர் விட்டுட்டு போனப்போ எனக்கு யார் இருப்பாங்க, எனக்கு ஒரு மகன் வேணும். முதல் தடவை போகும்பொழுது மகன் இல்லாதப்போ சொன்னாங்க நான் கிளம்புறேன்ட்டு. ஏன்னா அதுதான் கண்டிஷனே, பிள்ளைகள் ஆன பிறகு நான் போகணும்னு தான் கர்தம முனிவர் சொல்வார். ஆனா நீங்கள் சென்ற பிறகு என்ன யார் பார்த்து கொள்வாங்க, எனக்கு ஒரு மகன் வேண்டும், அதன் பிறகு நீங்க செல்லலாம் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. தட் இஸ் ரைட் திங் இல்லையா? அதுக்கப்புறம் குழந்தை வந்து பிறக்கிறது. கர்தம முனிவர் சாரி கபிலதேவர் வந்து அவதரிக்கிறார் இல்லையா? கபிலர் வந்த பிறகு அவரும் வந்து இருந்து தாயோட இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இனிமே பார்த்துக்குவார் என்ற நிலையில வரும்போது கர்தம முனிவரும் வந்து வீட்டை விட்டு வெளியேறுகிறார். காட்டை நோக்கி பகவானுடைய பக்தி தொண்டுல தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள அவர் சென்று விடுகிறார். சோ மேலும் கபில முனிவர் வந்து இப்போ வந்து அவரும் வந்து கிளம்பணும், அவதார நோக்கம் முடிஞ்ச பிறகு இல்லையா? சோ அவர் வந்து தாய்க்கு வந்து எல்லா சாங்கிய தத்துவ பிலாசபி, சோ எனக்கு இந்த ஞானம், அவங்களே தான் கொஸ்டின் கேட்கறாங்க. இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வந்தது அதுதான். சோ ஷி வில் ஆஸ்க் மெனி கொஸ்டின்ஸ், அதுக்கான விளக்கங்கள். சோ நாம் என்ன செய்யணும், மனிதனாகப்பட்டவன் வந்து என்ன செய்யணும், எல்லா கொஸ்டின்ஸும் கேட்கறாங்க. அதுக்கான ஞானத்தை எல்லாமே அவர் வந்து வழங்குகிறார். யாரும் இல்லை என்றாலுமே வாழக்கூடிய அந்த சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். நாம் எல்லாருமே வந்து சிங்கிளா தான் வந்திருக்கோம் இந்த இடத்துல, யாருமே ஜாயிண்டா நம்ம வரல இல்லையா? சோ தனியா தான் வந்திருக்கோம், தனியா தான் நம்ம செல்லணும். இது வந்து யதார்த்தமான ஒரு முறையில இருந்து பக்தியற்ற நிலையில இருந்து நம்ம பேசணும்னாலுமே அதுதான் உண்மை. ஆனா அந்த தனிமையாக வந்தோம், தனிமையாக செல்கின்றோம் என்றத வந்து ஆன்மீகத்தோட நம்ம சம்பந்தப்படுத்தி பேசும்பொழுது இந்த ஜீவன் யாரு, இந்த உடல் என்ன, இதெல்லாமே நம்ம படிக்கிறோம். இந்த சாங்கிய பிலாசபி எல்லாமே நன்னா புரிஞ்சின்ற பிறகு இறைவன் தாள் மட்டும்தான் படியணும், அது ஒன்றுதான் நமக்கு நித்தியமான ஒரு ரிலேஷன்ஷிப் என்பதை வந்து தெரிந்து கொண்ட தேவகூதி தன்னுடைய மகனே பகவானுடைய அவதாரம் என்பதால் தான் இந்த இடத்துல வந்து அவ வந்து வருத்தப்படுகிறாள் அவர் சென்றதுக்கு. மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. ஓகே, புரிஞ்சுதுங்களா பத்மா மாதாஜி? ஓகே, பின்னர் மகனை பிரிவதற்கு ஏன் வருத்தம் வேண்டும் சோ என்று இங்கு கேட்கப்படலாம். அவள் மகனிடம் ஏன் மிகுந்து பற்று கொண்டாள்? இது பாடிலி அட்டாச்மெண்ட் கூட நம்ம நினைக்கலாம். இது வந்து பௌதீக கண்ணோட்டத்துல இருந்து நோக்கும் பொழுது அவ்வாறுதான் அது புலப்படும். ஆனால் ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது இறைவனுடைய அவதாரமாக நம்முடைய மகன் இருந்தால் அவர் வீட்டை விட்டு சென்றால் நம்ம வந்து வருத்தப்படுமாமா, வருத்தப்பட மாட்டோமா? இப்ப இறைவனே நம்ம இடத்துல இருந்து சென்று விட்டார் என்று நினைப்போம். பாண்டவர்களும் வந்து இறைவன் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற பிறகு அவங்களும் வந்து வடக்கு நோக்கி செல்லணும்ன்ற அறிவுரை வந்து நாரத மகரிஷி வந்து சொல்லியிருந்தார். குந்திக்கு பகவான்னு தெரியும், அதனால தெரிஞ்சு போறப்ப ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆமா, ஏன்னா ஷி ஆல்சோ அந்த நீங்க குந்தியினுடைய பிரேயர்ஸ் வந்து நீங்க படிச்சீங்கன்னா அந்த சாப்டர் வந்து அவ எந்த உறவு முறையுமே வச்சு இறைவனோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா மெட்டீரியல் ரிலேஷன்ஷிப். இந்த பக்கம் வந்து அதாவது தன்னுடைய தந்தை வீட்டு பக்கம் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வச்சு இறைவனை வந்து ரிலேஷன்ஷிப் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஷீ இஸ் டெல்லிங் டிட்டாச்மெண்ட். மேலும் உறவு முறையில அதாவது அர்ஜுனனுடைய மனைவி இல்லையா, சுபத்திரையினுடைய அதாவது பெண்ணை எடுத்த அந்த சம்பந்த ரிலேஷன்லயும் வந்து விட்டுடணும் தான் நினைக்கிறாங்க அவங்க. ஒன்லி ஆஸ் அ டிவோட்டி அண்ட் அதாவது கடவுள் பரமாத்மா இந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் தான் அவங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க. நீங்க அந்த சிந்திக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க பகவான். ஆமா ஆமா யா, அப்ப அதேதான், அதே நிலைதான் இங்கேயும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல வந்து பகவான் பிரிந்து சென்றிருக்கிறாரே என்ற ஏக்கம் தான் இவங்களுக்கு. சோ பதில் அடுத்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர் ஒரு சாதாரண மகன் அல்ல இல்லையா, அவளது மகன் பரமபுருஷ பகவான் ஆவார். அதனால் ஒருவர் பரமபுருஷ பகவானிடம் பற்று கொண்டால் மட்டுமே உலக பற்றை விட முடியும். இந்த லைனை நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் யூ டெவலப் த அட்டாச்மெண்ட் வித் த சுப்ரீம், ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதிக உடல்ல இருந்து நம்மளால பௌதிக உலகத்துல இருந்து பற்றுதலை வந்து விலக்கி கொள்ள முடியும். எது வரைக்கும் அவரோட அந்த உறவு முறையை நாம் ஏற்படுத்திக்கலையோ இந்த உலகாயுத செயல்கள்ல தான் நம்ம மனசு அலைப்பாய்ந்துட்டே இருக்கும். இது பகவத்கீதையிலே பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே என்று விளக்கப்பட்டது. அதாவது ஒருவருக்கு ஆன்மீக இருப்பில் சிறிதும் சுவை இருந்தால் மட்டுமே அவரால் உலகாயுத வாழ்வை பின்பற்றுவதில் ஆர்வமற்றவராக இருக்க முடியும் இல்லையா? ஆன்மீகத்துல கொஞ்சமாவது நமக்கு ஈடுபாடு இருந்தாதான் நம்மளால வந்து பௌதிகத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். ஆன்மீகத்துல நம்ம ஈடுபாடே இல்லைன்னா நம்ம சதா சர்வ காலமும் வந்து பௌதிகத்துலதான் உழண்டு கொண்டிருப்போம். வனம் பிரவிருஜதே பத்யாவ அபத்யா விரஹாதுரா ஞாதா தத்வாப்ய தத்வாப்ய பன்னஷ்டே வக்தே கௌரவி வக்தலா
கௌரிவ வக்சலா வனம் காட்டிற்கு, பிரவஜிதே பத்யௌ அவள் கணவர் வீட்டை விட்டு சென்ற பொழுது, அபத்ய விரக அவள் மகனிடமிருந்து பிரிவாள், ஆதுர மிகவும் வருத்தம், ஞா தத்வா உண்மையிலிருந்து, அபி ஆயினும், அபூத் அவள் ஆனால், நஷ்டே வத்சே பசு கன்றை இழந்தபோது, கௌ பசு இவ போல, வத்சலா அன்புள்ள. தேவகூதியினுடைய கணவர் முன்பு வீட்டை விட்டு சென்று துறவு வாழ்க்கை மேற்கொண்டார். பின்னர் அவளது ஒரே மகன் கபிலர் வீட்டை விட்டு சென்றார். அவளுக்கு வாழ்வு மற்றும் மரணத்தின் எல்லா உண்மைகளும் தெரியும் என்றாலும், அவள் மனம் எல்லா மாசும் நீங்கி தூய்மை அடைந்திருந்தாலும், அவள் பசு தன் கன்றை இறக்கும் பொழுது பாதிக்கப்படுவது போல அவள் மகனின் இழப்பிற்கு பெரிதும் வருத்தப்பட்டாள். அதாவது அவருடைய அவதார நோக்கத்தை முடிந்து கொண்டு அவர் சென்று விடுகிறார். சோ அவரும் தாயை விட்டு சென்று விடுகிறார். அப்ப தனித்திருக்க இனிமே வரமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழல். அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு கூட வருத்தம் இருக்குமா இல்லையா? சோ கணவர் வீட்டை விட்டு சென்றால் அல்லது துறவு வாழ்க்கை மேற்கொண்டால் மனைவியும் வருத்தப்படக்கூடாது. ஏனெனில் அவள் கணவரின் பிரதிநிதியாக அவள் மகன் கூடவே இருக்கான். வேதம் சாஸ்திரங்கள் கூட அதுதான், ஆத்மைவ புத்திரே ஜாயத்தே என்று கூறப்பட்டுள்ளது. கணவரது உடல் மகனால் குறித்து காட்டப்படுகிறது. So he will be representative இல்லையா? கண்டிப்பாக கூறினால், ஒரு பெண்ணுக்கு வளர்ந்த மகன் இருந்தால் அவள் ஒருபொழுதும் விதவை ஆவது கிடையாது. சோ தேவகூதி கபில முனிவர் அங்கிருக்கும் போது அதிகம் பாதிக்கப்படவே இல்லை. ஆனால் அவர் பிரிந்த பொழுது அதிக துன்பப்பட்டாள். அவள் கர்த முனிவருடன் கொண்ட உலக தொடர்பிற்காக வருந்தவில்லை. ஆனால் அவள் பரமபுருஷ பகவானும் கொண்ட சீரிய அன்பிற்காக வருத்தப்பட்டாள். You see the discrimination இங்க வேறுபாடை காணணும் நம்ம இங்க இல்லையா? சோ கணவன் இல்லை என்றால் மகன் இருந்தால் இருந்துருவாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது கணவன் போய்விட்டாரே என்ற வருத்தம் இருக்காது. ஏன்னா அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா அந்த குடும்பத்திற்கு நெக்ஸ்ட் பெரியவரா இருக்கிறது யாரு? இந்த வழி நடத்தக்கூடியவர்கள் அதாவது பிள்ளைகள் தான் இல்லையா? சோ அதுல பிள்ளை இருந்தால் கணவன் சென்ற பிறகு அதாவது மனைவியானவள் அவ்வளவு வருத்தப்பட மாட்டார்கள். சில காலம் துக்கம் இருக்கும். ஆனால் மகன் இருக்கின்றான் என்ற அந்த மனசை நாம தேர்த்திப்போம். ஆனா இந்த இடத்துல சுயம் பகவானுடைய அவதாரம் வேற இல்லையா? அதனாலதான் அவர் விட்டு சென்ற பிறகு இவங்க அதிகமாக வருத்தப்படுகிறார்கள். இங்கு தரப்பட்டுள்ள சான்று, தேவகூதி ஒரு கன்றை இழந்த பசு போல ஆனால். சோ இப்ப பசு கன்றுக்குட்டி ஈன்று எடுத்த பிறகு சில கன்றுக்குட்டிகள் மரணித்து விடும். ஆனா அது பால் கூட கொடுக்காது. இதை நீங்க வில்லேஜ்ல கேள்விப்பட்டிருக்கலாம். அதுக்காக மரணித்த அந்த கன்று குட்டி இதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ஏதாவது வைக்க போற சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த இதை வச்சு அதை பிசிக்கலி ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி அங்க காட்டிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. சோ அந்த கன்றுக்குட்டி இருக்கிற மாதிரி. சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் கூட ஆனா ஒரு முறை சிறுபிராயத்துல பாத்திருக்கேன் நான். அதாவது வைக்கல் போர்லயே கண்ணுக்குட்டி மாதிரி இப்ப வைக்கலையே பண்ணி ஆமா பக்கத்துல வச்சிருவாங்க. அந்த மாதிரி வைக்க போர்லயே வச்சு அப்பதான் அது பால் கறக்கும் அப்படின்னா கன்றுக்குட்டி இருக்குன்ட்டு. அந்த மாதிரி நான் இங்க இடத்துல தேவகூதி தன்னுடைய அதாவது மகன் சென்று விட்டான் என்ற அந்த பாதிப்பு தான் அவளுக்கு துன்பம். ஆனால் அவர் பிரிந்த பொழுது அதிகமாக துன்பப்பட்டாள் இல்லையா? சோ சான்று இந்த இடத்துல பசுவை பசு தன் கன்றை இழந்த பொழுது அது எவ்வாறு அதாவது ஃபீல் பண்ணதோ அந்த மாதிரி. சோ தேவகூதியும் துன்பப்பட்டு எப்பொழுதும் அழுதாள். அவள் நண்பர்களிடம் உறவினரும் தயவு செய்து தன் மகனை அழைத்து வாருங்கள், அதனால் நான் வாழலாம், இல்லையேல் நான் இறப்பேன் அப்படின்னா இன் செப்பரேஷனுடைய அதாவது டெப்த் நம்ம இன்டென்ஸ் இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா? ஷீ இஸ் ஃபீலிங். சோ மகன் இல்லையே என்ற வருத்தம். நம்ம வீட்டுல கூட மரணம் யாராவது இருந்தா போய் அழைச்சிட்டு வாங்கன்றெல்லாம் அழும்போது பாடுவாங்க இல்லையா? ஆனா இந்த இடத்துல அவர் இனிமே வரமாட்டார் என்றது தெரியும். இருந்தாலும் மனசுல இருக்கிறத சில சமயத்துல வெளிப்படுத்துவோம். அவ்வாறு அவள் வெளிப்படுத்துகிறாள். பரமபுருஷ பகவானுக்காக இந்த ஆத்மார்த்த அன்பு ஒருவருடைய மகனுக்காக அன்பாக வெளிப்பட்ட போதிலும் ஆன்மீக நிலையில் பயன் உள்ளது. வி ஷுட் டேக் இந்த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து எடுத்துக்கணும். மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம் கிடையாது. ஓகே, மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து அழுதா நம்ம மீண்டும் நாமளும் அப்ப இவ்வளவு தூரம் அவங்களுக்கு எடுத்துரைத்த அந்த அறிவுரை எல்லாம் வேஸ்ட் இல்லையா? வாழ்வில் மகனுக்காக பற்று ஒருவரை உலக வாழ்வில் தொடர்ந்து இருக்கும்படி கடமையுடையாராக்கி விடுகிறது. சோ பந்தம் என்பது நமக்கு என்னைக்குமே கட்டுண்ட நிலையில இருக்க வைக்கும். அந்த பந்தத்தை நாம கண்டிப்பா விடுபடுத்தணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிள்ளைங்க கூட தவறான இதுல போனாக்கா நமக்கு கூட ஆதங்கம், எப்பொழுதுமே அவங்க மேலேயே ஒரு நினைப்பு இல்லையா? ஏன்னா அவங்க செல்லக்கூடிய சூழல்கள் அந்த மாதிரி, அதை அவங்களால தவிர்க்க முடியாது. எஸ்பெஷலி ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே இல்லையா? அப்போ அந்த ஏற்படக்கூடிய தவறான பழக்கங்கள் கடைசி வரைக்குமே அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. அதையெல்லாம் எண்ணி தாய் என்பவள் வேதனை கொள்கிறாள். ஆனா நாம எதுவுமே செய்ய முடிய நிலையில எடுத்துரைக்க முடியும், அது வரைக்கும் தான் பண்ண முடியும். அதுக்கு மேல நம்மளால பண்ண முடியாது வளர்ந்த பிள்ளைகள் இடத்துல. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இறைவன் தாள் பணியன் தான் ரொம்ப முக்கியமே. நம்முடைய கடமையை செய்வோம், பலனை இறைவனிடத்துல வந்து சமர்ப்பித்து இறைவனே அவனை ரட்சிக்கணும்ன்ற அந்த பிரார்த்தனைகளை தான் நம்ம வைக்கணும். சோ இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கக்கூடியது வாழ்வில் மகனுக்காக ஒரு பற்று ஒருவரை உலக வாழ்வில் தொடர்ந்து கட்டுண்ட நிலையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அதே பற்று வந்து பகவானுக்காக நம்ம மனைமாற்றி கொண்டால் நாம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம், உயர்த்தப்படுகின்றோம் இல்லையா? ஆன்மீக. சோ இந்த 2 விதமான விஷயங்களை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பெண்ணும் தேவகுதியை போன்றே தன்னை தகுதி உடையவளாக ஆக்க முடியும், பின்னர் பரமபுருஷ பகவானை மகனாக அடைய முடியும். ஒருத்தர் இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் இருந்தா மகனையே, அதாவது மகனாக பிறக்கக்கூடியவரே இறைவனுடைய அம்சமாக அவர்கள் பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. பரமபுருஷ பகவான் தேவகூத்தின் மகனாக அவதரிக்க முடியும் என்றால் எந்த பெண்ணுக்குமே இறைவனுடைய அம்சம் வந்து குழந்தையாக பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஆனால் அவள் இதை போல வந்து தகுதி படைத்தவளாக இருக்க வேண்டும். ஒருவர் பகவானை மகனாக அடைந்தால் ஒருவர் உலகில் ஒரு நல்ல பிள்ளையை வளர்த்த பலன் கிடைக்கும் இல்லையா? குழந்தையை வளர்க்கறது நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அதே சமயம் பரமபுருஷ பகவானுக்கு நேருக்கு நேர் துணையாக ஆன்மீக உலகிற்கு உயர்வு பெறவும் முடியும் மேல் உலகத்துல இல்லையா? நித்தியம், அதாவது நித்தியமான இந்த ஆத்மா வந்து 100% தூய்மை அடையும் பொழுது அந்த பர உலகத்துக்கு செல்லும் பொழுது அங்கேயும் வந்து இறைவனுக்கு வந்து திருத்தொண்டு பண்ண முடியும் இல்லையா? இது நெக்ஸ்ட் ஸ்லோகம் நாளைக்கு பார்க்கலாம். இது கொஞ்சம் பெருசா இருக்கு. 22 21 வரைக்கும். வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்ந்து வளமுடன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.